நாள் முழுக்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாருங்க மாதாஜி. இதெல்லாம் மனுஷங்களால செய்த அந்த இதனால அவரு வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டு இருக்காரு. என்ன பண்றது மாதாஜி, அவர் ரொம்ப டெலிகேட். ராதிகா மாதாஜி சொன்னாங்க, அவங்க இருந்துட்டு வந்தாங்க, அவருடைய பொசிஷன் பார்த்தா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த சிச்சுவேஷன்ல அவரு தீட்சா கூட அவரால் வாங்க முடியல. முதல்ல கொஞ்சம் ஒல்லியாதான் மறுத்தாரு. இத நான் முதல்ல எல்லாம் பாத்திருக்கேன். இப்போ கொஞ்சம் உடம்பே ஸ்டவுட் ஆயிடுச்சு மாதாஜி. பாவம் மாதாஜி. இதுக்குதான் இப்படி எல்லாம் லைசன்ஸ் எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி எல்லாம் ரியாலிட்டியா நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. ட்ரீட்மெண்ட்ல தான் இருக்காரு. சில பேர் வந்து சொன்னாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன மாதாஜி? ஒஃபென்சஸ்னால அந்த மாதிரி அவருக்கு வந்து ஃபர்தரா டிடீரியேட் ஆயிடுது அப்படின்றாங்க. கரெக்ட். தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, ஏன்னா சொல்றாரு அவருதான் வாங்கிக்கிறாரு எல்லாத்தையுமே. அவ்வளவு பிரச்சனையிலயும் அவர் பக்தி வேதாந்தா எழுதி சர்டிபிகேட் இப்ப சமீபத்துல வாங்கினார்ல மாதாஜி, அது பார்த்தோம். இப்ப பக்தி வைபவ பண்ணிட்டு இருக்காரு அவரு. இந்த இதுலயே வந்து பக்தி வைபவ பண்ணிட்டு இருக்காரு. You should see the spirit of his excellency. இல்லையா? பேசுறாரு நடுவுல ஜோக் எல்லாம் அடிக்கிறாரு, எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஓகே ஓகே. பட் அந்த ஒரு இன்சிடென்ட் நடக்காம இருந்ததா இன்னைக்கு அவர் எங்கேயோ இருந்து. அவருக்கு 70+ இயர்ஸ் தான் அவரு. ரொம்ப அப்படி ஒன்னும் ரொம்ப ஏஜ் கூட 80-90 எல்லாம் கூட கிடையாது, 70+ இயர்ஸ் தான். சோ என்ன பிரபுபாதாவோட பழைய இதுல எல்லாம் பாக்கும்போது அவர் வந்து ரொம்ப ஒல்லியா அழகா இருக்காரு, இளமையா இருந்தாரு. மேபி அவர் வந்து பில்லியனியரா பை பர்த் இஸ் எ பில்லியனியர், அந்த மாதிரி ஒரு இது. சோ இருந்தவர் அவர் சொல்லி பிரபுபாதா பின்னாடியே வந்துட்டாரு. Parents ஆனா first எல்லாம் they were rejected. ஆமா ஆமா, they said we are very fortunate to have him அப்படினு வந்து சொல்லின்றாங்க. எஸ் எஸ், கரெக்ட் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நோம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्ते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. சோ எல்லாருக்கும் வணக்கங்கள். நாம இன்னைக்கு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண மாதாஜி. ருக்மணி மாதாஜி நீங்க வந்து மியூட் பண்ணிக்கோங்களேன், நிறைய சத்தம் வருது உங்களுதுல இருந்து. நானே பண்ணிட்டேன். ருக்மணி மாதாஜி, எஸ் தேங்க்யூ. ஓகே, எல்லாருமே மியூட்ல இருந்தா பரவாயில்ல. நீங்க பேசணும்னா அன்மியூட் பண்ணி பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்க மறுபடியும் மியூட் ஆயிடுங்க. சோ தட் வில் பி பெட்டர். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மல்லிகா மாதாஜி ரீகேப் நீங்க கொஞ்சம் சொல்லுங்க. எஸ் மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. இது 17th சாப்டர் 16th 17th இருக்கக்கூடிய சம்பந்தம் இல்லையா? 16th சாப்டர்ல என்னென்ன படிச்சோம் நம்ம, அதுக்கப்புறம் அதனுடைய கண்டினியூவேஷன் நம்ம இந்த 17வது சாப்டர்ல என்ன படிக்க போறோம் அப்படிங்கறத ஒரு ரீகேப் ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் நீங்க சொல்லுங்க. ஓகே மாதாஜி. 16th சாப்டர்ல வந்து தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள், அதாவது தெய்வீக குணங்கள்னு என்னென்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா ஒரு 26 வகையான பண்புகளை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த 26 பண்புகள் இருக்கிறது வந்து தெய்வீக குணங்கள் அப்படின்னுட்டு. அதுக்கு பிற்பாடு அது ஏதாவது அதை விளக்கம் கொடுக்கணுமா மாதாஜி? இல்ல வேண்டாம், அது தேவையில்லை மாதாஜி.
26 குவாலிட்டிஸ் இல்லையா? ஆமா. சோ சிலது வேணா எக்ஸாம்பிள்ஸ் வேணா நீங்க சொல்லலாம் சிலது. ஓகே. அதுல வந்து என்னன்னா நிறைய இருக்கு. அதுல வந்து அச்சமின்மை, ஆன்மீக ஞானத்தெல்லாம் விருத்தி செய்யறது, தானம் கொடுக்கறது, சுய கட்டுப்பாடு, அந்த மாதிரி மற்றவர்கள் மேல குற்றங்கள் காண்பதில்ல, விருப்பமின்மை, மற்ற உயிர்கள்ட்ட எல்லாம் கருணையோட இருக்கிறது, தைரியத்தோட, பொறாமை இல்லாம, மரியாதையை எதிர்பார்க்காம, இந்த மாதிரி குணங்கள்லாம் வந்து தெய்வீக குணங்களா 26 வகையான குணங்களை வந்து விவரமாகவே பிரபுபாதா வந்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. தவ வாழ்க்கை பத்தி எல்லாமும் குரோதம் சத்தியமா இருக்கிறது, சத்தியத்தோட இருக்கிறது, குரோதம் இல்லாம இருக்கிறது, இதை போல விஷயங்கள்லாம் நிறைய கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது வந்து அசுர குணங்கள். அசுர குணங்கள் என்னென்ன அப்படின்னுட்டு அது வந்து டீட்டெயிலா வந்து ஒரு 4 இதுல கொடுத்துருக்காங்க. 4வது ஸ்லோகத்துல இருந்து 8வது ஸ்லோகம் வரையிலும் டெமானிக் நேச்சர் தான், அது குவாலிட்டிஸ் தான் அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து அது என்ன செய்யும்னா, அசுர குணங்கள் வந்து தெய்வீக குணங்கள்னு முக்தி கொடுக்கும், அசுர குணங்கள் வந்து நம்மளை வந்து பந்தப்படுத்தும் இந்த உலகத்தோட. அந்த குணங்களை பத்தி அதுல இருந்து அர்ஜுனனை பார்த்து கூட அவர் சொல்றாரு, நீ வந்து தெய்வீக குணத்துலதான் இருக்கிற, நீ கவலைப்படாத அப்படின்னுட்டு. அசுர குணங்கள்ல இருக்கவங்க எல்லாம் என்ன செய்யறது என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் தெரியாம வாழ்க்கையை நடத்துறாங்க. அதனால அவர் பகவான் என்ன சொல்றாருன்னா, அப்படிப்பட்ட குணங்கள் இருக்கவங்கள நான் மீண்டும் மீண்டும் இந்த உலகத்திலேயே நான் திருப்பி தள்ளி விடுறேன். அவங்க வந்து இந்த நரக வாழ்க்கையில இருந்து அவங்க மீண்டு என்னுடைய ஆன்மீக உலகத்துக்கு திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு பகவான் சொல்றாரு. அதனால அவங்களோட இது என்னன்னா, தான் தான் பெரியனா, என்னை விட ஒரு இதெல்லாம் இல்லை, என்ன மாதிரி சொத்து இருக்குது, நான் வந்து என்னோட சுற்றத்தர்களை விட நான் தான் செல்வாக்குல மிகுந்தவனா இருப்பேன், தானங்கள் கொடுப்பேன் அப்படின்னு எல்லாம் ஒரு தற்பெருமையோட கூட வேற இருப்பாங்க. அந்த குணங்கள்லாம் விட்டுட்டு நல்ல தெய்வீக குணங்கள் வந்து என்ன இருக்குதோ அதுல வாழணும் அப்படிங்கிறத இதுல வந்து இந்த சாப்டர் முழுக்க சொல்லப்பட்டிருக்குது. அந்த கடைசியில வந்து என்னன்னா, நரகத்துக்கான 3 வகையான இதுவும் கொடுத்திருக்காங்க. காமம், கோபம், பேராசை, இது 3ம் ஆத்மா வந்து அழிவு பாதையில கொண்டு போகும். அதனால இதுல இருந்து தப்பிக்கணும்னா நாம வந்து நல்ல குணங்களை, தெய்வீக குணங்களை வளர்த்துக்கிட்டு பகவானோட இதுல போய் சேரணும் அப்படிங்கறதுதான் 16th சாப்டர்ல சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது அவங்களோட அந்த குணங்களோட நம்பிக்கை பிரிவுகள். அடுத்தது வந்து 17வது சாப்டர்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இது 3 வகையான குணங்கள், ரஜோ, தமஸ், சத்துவகுணம், அந்த 3 குணத்துல இருக்கவங்களோட நிலைப்பாட்டை பத்தி கொடுத்துருக்கு. அவங்க வந்து என்னென்ன செய்வாங்க, அவங்களோட சாப்பாடு எப்படி இருக்கும், அவங்க எந்த கடவுளை வழிபடுவாங்க, அவங்க எந்த இதை செய்வாங்க, அவங்களோட குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி இந்த 17வது சாப்டர்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களோட யாகம் என்ன செய்வாங்க, தவம் என்ன செய்வாங்க, தானம் என்ன செய்வாங்க அப்படின்னு எல்லாம் அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல தவங்கள்ல இருந்து மனோதவம், உடல் தவம், வாக்கு தவம்னு 3 வகையாவும் அதுல பிரிச்சு சொல்லப்பட்டிருக்கு. இது 3 குணங்கள் உடையவங்களுக்கு அந்தந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களோட நிலைப்பாடு இருக்குங்கிறத இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ மாதாஜி ரொம்ப அழகா கோர்வையா சொன்னாங்க. சோ தெய்வ குணங்கள் என்ன, அசுர குணங்கள் என்ன இல்லையா, எந்த குணங்களை நாம வந்து கண்டிப்பாக பயிற்சி செய்ய வேண்டும், எந்த குணங்களை நாம கண்டிப்பா தவிர்க்கணும், இப்படிப்பட்டது எல்லாத்தையுமே நம்ம போன அத்தியாயத்துல படிச்சோம். சோ அப்படிப்பட்ட அசுர குணம் இயல்புடையவர்கள் என்ன, அவர்களுடைய வழிபாட்டு முறை எப்படி இருக்கும்னா, சாஸ்திர விதிகளுக்கு புறம்பான வழிபாடு, கற்பனையால அவங்களுக்கே உரித்தான பாணியில தான் அவங்க செய்வாங்க. சோ அததான் வந்து போன அத்தியாயத்தினுடைய நிறைவு. ஆனா அந்த அத்தியாயத்தினுடைய அதே கொஸ்டினாக வந்து அர்ஜுனர் இந்த இதுல கேட்பார். என்னன்னு கேட்பார், சோ சாஸ்திர விதிகளுக்கு புறம்பாக ஒருவர் செய்யக்கூடிய அந்த வழிபாட்டு முறை வந்து சத்வத்துல இருக்கா, ரஜோல இருக்கா, தாம்சில இருக்கான்ற ஒரு கொஸ்டின் தான் ஃபர்ஸ்ட் அவர் கேட்கறது ஆக்சுவலி இல்லையா. ஏ சாஸ்திர விதிம் உஜ்ஜிஷ்ர யஜந்தே ஸ்ரத்தா ஸ்ரத்தாயன்விதஹ, அதாவது எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் ஃபெய்த்ஃபுல்லி ஃபாலோயிங் ரூல்ஸ் which are not mentioned in எக்ஸாம்பிள்ஸ் இல்லையா. பேய்களையும் பூதங்களையும் வழிபடுபவர்கள் அந்த பேய் பிசாசுகளை தான் வழிபடுவாங்க.
அடுத்து தேவர்கள் எல்லாருமே வந்து, அதாவது ரஜோகுணத்துல இருப்பவர்கள் சத்துவகுணத்துல இருப்பவர்கள் தேவர்களை வழிபாடுவார்கள். ரஜோகுணத்துல இருப்பவர்கள் வந்து அத்தகைய குணமுடையவர்களா இருக்கக்கூடிய, ஃபார் எக்ஸாம்பிள் ஹிட்லரை வந்து ஒரு கல்கட்டால இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதன் வந்து கடவுள் போல, அதாவது அவரை வந்து கும்பிட்டானாம். அப்படி அசுர இயல்புடையவர்களை எல்லாமே அவங்க கடவுளாக பாவிப்பார்கள். சோ மேலும் தாம்சிக் இயல்பில் இருக்கிறவங்க பூதங்கள் பிசாசுகளை தான் வணங்குவார்கள். இப்படிப்பட்ட வழிபாட்டு முறைகள் எல்லாத்தையுமே நாம பார்த்தோம். சோ அப்படி அவர்களுடைய நம்பிக்கை இல்லையா, சாஸ்திர விதிகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருந்து கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய அந்த அதாவது பக்தி எனக்கூடிய அந்த நம்பிக்கை வந்து எந்த குணாதிசயத்துல அமைய பெற்று இருக்கும், சத்துவமா ரஜோவா தமசா அப்படிங்கிற கேள்வியோட தான் அர்ஜுனர் வந்து இந்த அத்தியாயத்தை வந்து அவர்களுடைய நிலை என்ன, அப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கை இலக்கு என்னவாதான் அமையும் அப்படிங்கிற கொஸ்டின் எல்லாமே அர்ஜுனர் வந்து கேட்கிறார். மேலும் பகவான் வந்து கண்டிப்பாக அந்தந்த குணாதிசயக்கேற்ற சத்துவத்துல இருக்கிறவங்க அட்லீஸ்ட் சொர்க்கலோகத்துக்காவது போகக்கூடிய நிலையாவது கிடைக்கும். மேலும் அவர்கள் ஆற்றிய நற்பலன்களுக்காக அங்கே அவர்கள் வந்து சுகத்தை அனுபவிப்பார்கள். நிறைய டைம் சொல்லுவாங்க, நம்ம மனிதனாக பிறவி எடுத்தால்தான் மோட்சம் என்பது சுலபம் இல்லையா. தேவர்கள் வந்து நம்மளை விட வந்து பெரிய, அதாவது லெவல் தான். ஆனா அவர்களும் மனித உரிவில் வந்தாலே அவங்களுக்கு மோட்சம் என்பது சுலபமாக அமைய பெறும் என்று சொல்லப்படுகிறது. இது ஏன் நம்ம என்னைக்காவது அலசி ஆராய்ந்து இருக்கிறோமா? நம்ம உலகத்துல இங்கேயே நாம் நிறைய வைபவங்களை பாக்குறோம் இல்லையா. அந்த அளவுக்கு வைபவங்கள் கொண்ட இந்த உலகத்திலேயே நமக்கு பொறாமை பேராசை எல்லாம் உண்டு இல்லையா. ஆனா அதே மேல் உலகத்துல போனீங்கன்னாக்கா அந்த மாதிரியான நிலைகள் இல்லை. அவங்களுக்கு என்னன்னாக்கா இருக்கிற வரைக்கும் அங்க அனுபவிக்கணும், முடிஞ்ச பிறகு அந்த இடத்தை விட்டு அவர்கள் செல்ல வேண்டும், அவ்வளவுதான். நம்ம மாதிரி வந்து இந்த அதாவது பொறாமைப்படுறதோ கம்பேரிஷனோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது அங்க. மேலும் அங்கே நம்ம விட வந்து 1000 மடங்கு 10,000 மடங்கு வந்து வைபவங்கள்ல வந்து அதிகபட்சமான நிலை. சுகம் என்பது நாம நினைக்கிற மாதிரி இந்த சொகுசா வாழறோம் பாருங்க, அந்த மாதிரி நிலை இங்க 1 மடங்குன்னா அதை 10,000 மடங்கு இருக்கும் அந்த இடத்துல. அப்படி அங்க இருக்கக்கூடிய சுகங்களை நாம வந்து லயித்து விட்டால் பகவான் இருக்கக்கூடிய அதாவது அப்படிப்பட்ட நிலை நமக்கு மனசுக்கு வரவே வராது. வில் பி டோட்டலி டிஸ்ட்ராக்டட் இல்லையா. அதனால எப்போ நமக்கு வந்து வசதி வாய்ப்புகள் குறைவாக இருக்கின்றதோ அப்போ பக்குவம் என்பது சுலபமாக அடைந்துட்டோம். எப்ப நம்ம கிட்ட வந்து வசதி வாய்ப்புகள் மற்றும் ஆப்போலட்சஸ் இல்லையா, அதாவது வைபவங்கள் நம்ம கிட்ட நிறைய இருக்குன்னா நமக்கு அகங்காரம் என்பதுதான் மேலோங்கி இருக்கும். அதனால அப்படி மேலும் தேவர்கள் வந்து அவர்களுடைய எந்த காலகட்டத்து வரைக்கும் அவங்க இருக்கணும்ன்றதுக்காகவே அந்த காலகட்டம் வரைக்கும் தான் அவங்களுக்கு வந்து உயிர் வாழ முடியும். அதன் பிறகு அவர்கள் செல்ல வேண்டியதுதான். இது தேவ உலகத்துல இருக்கக்கூடிய அதாவது ரூல்ஸ், நமக்கு கட்டுண்ட நிலை இல்லையா. அதனால இங்கே வந்தா மட்டும்தான் நமக்கு வந்து மோட்சத்திற்கான மார்க்கத்தை நாம தெரியும். மனிதனுக்கு உண்டு, மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு அந்த மாதிரி. அதனாலதான் மனித இனம் என்பது மிக உயர்வான ஒரு நிலை. அதை நாம உயர்வான பண்புகளை கொண்டு நாம வந்து நம்மளுடைய இருப்பை நாம தூய்மை செய்து நல்பாதையில் நம்மளை நாம இருத்தி கொள்ளணும். இல்லை என்றால் நாம வந்து அழிவை நோக்கி செல்கின்றோம் என்று பொருள் இல்லையா. அதனால தேவர்களுக்கு நமக்கு தேவர்களுக்கு கிடைக்காதது கூட நமக்கு கிடைக்குது. சுலபமாக மோட்சத்தை அடையக்கூடிய இது வந்து மனிதர்களுக்கு மட்டும்தான் உண்டு தேவர்களை விட. அதனால தேவர்களை விட நம்மளுடைய வாழ்க்கை அதாவது எதிர்காலத்தில் நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கணும்ன்றதுக்கான நம்முடைய செயல்முறையை வந்து நம்ம சுலபமாக எடுத்து செல்ல முடியும். தேவர்களுக்கு அப்படி கிடையாது அப்படிங்கிறதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தேவர்கள் நம்மளை விட வந்து அவங்க வைபவங்களையும் குணாதிசயத்திலுமே திறமான சத்துவத்துல இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி அப்படின்னும் பொழுது நம்ம இந்த 17-14 லோகங்களிலுமே வைபவங்கள் எல்லாமே பௌதிகம் தான். அது தேவ உலகம்னா இருக்கட்டும், பிரம்ம உலகம்னா இருக்கட்டும், எந்த உலகம்னா இருக்கட்டும், வெறும் அந்த வைபவங்களுடைய அளவு மட்டும்தான் வந்து வேறுபட்டு இருக்குமே ஒழிய வைபவங்களால் நாம கூட சிறு சின்ன சின்ன விஷயத்துக்கே நாம டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறோம் இல்லையா. அப்போ வைபவங்கள்லயே செழித்திருப்பவர்களுக்கு எப்படி இருக்கும் இல்லையா. அதனால அவங்களால கண்டிப்பா அந்த பாதையில இருந்து, அதாவது ஒரு டிட்டாச்மெண்ட் வேன்னு சொல்ல முடியாது, அதை வந்து டிட்டாச்மெண்ட் சொல்ல வேண்டாம், பக்தி பாதையில இருந்து கொண்டு முக்திக்கான மார்க்கத்தை அவர்கள் தேடுவது என்பது மிக மிக கடினமான சூழ்நிலை. ஏன்னா they'll be always rejoicing with the opulence, ஏன்னா அதுவும் பௌதீகம் தான். அதனால எப்பவுமே கட்டுண்ட நிலையில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தான் அவர்கள் பெறுவார்கள். ஆனால் மனிதர்களுக்கு அப்படி கிடையாது.
மனிதர்கள் அவர்கள் உணர்தலை வந்து அதாவது ஆத்மபூர்வமாக இட்டு சென்று இங்கே தேவ உலகத்தை விட வந்து மிக மிக குறைவான வைபவங்களை கொண்டிருப்பதால் தேவர்கள் எவ்வாறு வந்து அந்த இந்த பக்தி பாதையில வந்து தன்னுடைய இருப்பை தூய்மைப்படுத்திக்கணுன்ற உணர்வு இல்லாம இருக்காங்களோ மனிதர்களுக்கு அப்படி கிடையாது. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு என்பது நல்கப்படுகின்றது. அதனால விசுவாசத்தினுடைய இந்த பிரிவுகள்ல நாம வந்து வாசிக்க போறது நாமளே பெட்டர் அப்படின்னாக்கா மோட்சத்திற்கு நம்ம தான் எலிஜிபிள். ஃபர்ஸ்ட் எலிஜிபிலிட்டி வந்து மனிதன் தான், அதுக்கப்புறம் தான் பிற உயிர் வாழிகள் எல்லாமே. அவங்க எந்த உலகத்துலன்னா இருக்கட்டும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மனிதர்களுக்கு மட்டும்தான் அது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட இது போன அத்தியாயத்தினுடைய இது வந்து அவங்க அந்த அசுரர்களுடைய வழிபாட்டு முறை வந்து பற்றி சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அப்படி கற்பனையால வந்து யூகம் கொண்டு பக்தியை அவர்கள் பரப்புகின்றார்கள் என்றால் அப்படிப்பட்டவர்கள் எந்த குணாதிசயத்தோட அமைய பெற்று இருக்கிறார்கள் என்று கேள்வியை தான் அர்ஜுனன் வந்து வைத்தான் இல்லையா. சோ இதுதான் 16வது சாப்டருக்கும் 17வது சாப்டருக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. மல்லிகா மத்தாஜி 16வது சாப்டருடைய சம்மரியும் சொன்னாங்க, 17வது சாப்டருடைய சம்மரியும் சொன்னாங்க. இனிமே நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது வந்து 18வது அத்தியாயத்தினுடைய 1லிருந்து 54வது ஸ்லோகம் வரைக்கும் நாம புரிந்து கொள்ளலாம். சோ இதுல நம்ம ப்ரீச்சிங் அப்ளிகேஷன் போதிக்கக்கூடிய அதாவது ஆய்வு பற்றி இல்லையா நம்ம அனலைசிஸ் பண்றோம். ஒரு அனலைசிஸ் பண்ணும்பொழுது அதனுடைய பேக்ரவுண்ட் இல்லையா, தாத்பரியம் என்ன என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் என்ன நன்மை இதெல்லாம் வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். ப்ரீச்சிங் அப்ளிகேஷன்ல வந்து எவ்வாறு ஒரு கான்செப்ட், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ ஒண்ணு புரிஞ்சுக்கிறோம், கர்ம யோகம்னா இப்படி, ஞான யோகம்னா இப்படி, பக்தி யோகம்னா இப்படின்றது எல்லாமே சொல்லிட்டே வரோம். அதை நம்ம வாழ்க்கையில எவ்வாறு அன்றாடம் பயிற்சி கொள்வது, உபயோகப்படுத்துவது இல்லையா. இப்போ மங்கள ஆரத்தி பாக்குறது பக்தி யோகம்னா, அடுத்து துளசி ஆரத்தி பாடுறது, பாகவதம் கேட்கறது, பகவத்கீதை கேட்கறது, இதெல்லாம் தான் வந்து ரிலீஜியஸ் பிராக்டிசஸ் இல்லையா. இதுதான் வந்து சமய அதாவது செயல்பாடுகள். இந்த சமய செயல்பாடுகள்னால நமக்கு எப்பொழுதுமே நன்மைகள் தான். சோ இது எல்லாமே நம்ம எதன் அடிப்படையில் செய்கின்றோம்? நம்பிக்கை இல்லையா, பகவான் மீது நாம் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாம செய்கின்றோம். சோ அந்த இதுல பார்க்கும் பொழுது நம்ம எந்த குணாதிசயத்தோட அடைந்திருப்போம் என்பதை பற்றி சத்வத்தில் இருக்கணும். பக்தி செய்வதற்கு மினிமம் குவாலிபிகேஷன் சத்வம். பகவத்கீதையில வந்து 17வது அத்தியாயத்துல முதல் 3 ஸ்லோகங்கள் அதை பற்றி தான் எடுத்துரைக்கின்றது என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் ப்ரீச்சிங் அப்ளிகேஷன். அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்யணும்னாலும் இந்த 3 ஸ்லோகங்களுடைய சாராம்சத்தை எடுத்துதான் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அறிவுரை என்பது வழங்க வேண்டும். மேலும் இதனுடைய எவாலுவேஷன்னாக்கா நம்ம வந்து நம்ம பரீட்சை எழுதுறோம், அந்த பேப்பரை வந்து வேல்யூவேட் பண்றாங்க இல்லையா, என்னதான் எழுதியிருக்காங்க, எந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது இல்லையா. சோ இந்த டிஸ்கஸ் அப்ராப்ரியேட் அண்ட் இன்அப்ராப்ரியேட் சேரிட்டி, அதாவது கவனமின்றி கொடுக்கக்கூடிய தானம் வந்து ரஜோல இருக்கிறது இல்லையா. மேலும் வந்து கவனத்தோடையும் முறையான இடத்தில் முறையான காலகட்டத்தில் முறையான நபருக்கு வழங்கப்படுவதுதான் சத்வகுணத்திலிருந்து கொடுக்கக்கூடிய தானம். அடுத்து தகுதியற்ற இடத்துல வந்து ஒருத்தருக்கு நம்ம தானத்தை வணங்கினால் அது தாம்சிக் இயல்பினால் ஏற்படுத்தப்பட்ட தானம் என்பதும் நாம படிச்சிருக்கோம். சோ இது எல்லாத்தையுமே நாம இந்த இடத்துல பார்க்க போறோம். மேலும் பகவத்கீதையில வந்து இதுதான் உங்களுக்கு நான் அசைன்மெண்டா கொடுத்திருக்கேன். 14, 17, 18 இந்த 3 அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது டெவலப்பிங் தத்துவ குணத்தை வந்து அபிவிருத்தி செய்து கொள்வதனுடைய முக்கியத்துவம். சோ இந்த முக்கியத்துவம் வந்து எவ்வாறு வந்து எடுத்து உரைக்கப்பட்டிருக்கிறது. சத்துவகுணம் நம்ம எப்படி கிடைக்கும்? we need to practice the spiritual இல்லையா. ஸ்பிரிச்சுவாலிட்டியை நம்ம பிராக்டிஸ் பண்ணாதான் முடியும். பக்தியோடு நம்ம ஒரு செயல்பட்டா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த சத்துவகுணம் என்பது நமக்கு கண்டிப்பாக வந்து நிலை பெறும். எது வரைக்கும் நமக்கு வந்து அந்த பக்தி உணர்விலிருந்து செய்யக்கூடிய அந்த மார்க்கம் கிட்டவில்லையோ அது வரைக்கும் நாம என்னதான் பயிற்சி செய்தாலுமே அது வந்து நம்ம அந்த சத்துவ குணத்திற்கு செல்வது என்பது மிக மிக கடினமாகும். மேலும் இந்த பக்தி உணர்வு என்பது 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டது அப்படிங்கிறதுக்கான ஜஸ்டிபிகேஷன். சோ இந்த 14, 17, 18 இந்த 3 அத்தியாயங்கள்ல எந்தெந்த ஸ்லோகங்கள் அப்படின்னு நீங்களே வந்து ஒரு குரூப் டிஸ்கஷன் மாதிரி வச்சுட்டு கூட
ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணிக்கோங்க. என்னென்ன ஸ்லோகங்கள் அப்படிங்கறது வந்து டிஸ்கஷன் பண்ணி நீங்க அடுத்தவங்களுக்கு வந்து சொல்லி கொடுங்க. அதுக்கப்புறம் அசைன்மெண்ட் வந்து சப்மிட் பண்ணுங்க. அசைன்மெண்ட் ரெடி பண்ணுங்க. லிங்க் நான் ஷேர் பண்றேன். ஓகே. அடுத்து நம்ம இந்த போன அத்தியாயத்தினுடைய இது வந்து ஆல்ரெடி நம்ம யாரு மல்லிகா மாதாஜி வந்து ரிவிஷன் பண்ணிட்டாங்க. அதனால நம்ம இப்போ லிங்க் பிட்வீன் த சாப்டர்ஸ் இங்க அழகா கொடுத்துருக்காங்க. இந்த பிபிடியை நீங்க பார்த்தாலே அழகா தெரிஞ்சுக்கலாம். சாப்டர் 14ல சத்வம் வந்து 1, ரஜோ அண்ட் தமஸுக்கு இன்னொரு கேட்டகரி கீழே வச்சிருந்தாங்க. இந்த சத்வம் தான் வந்து அதாவது ஆலமரத்தினுடைய மெயின் அந்த தண்டு இல்லையா, அந்த மரத்தினுடைய மெயின் தண்டு வந்து அதுதான் வந்து உயர்வான நேர்கோட்டுல செல்லக்கூடியது. அது போன்றதுதான் சத்வகுணமும். எந்த குறுக்கு வழியெல்லாம் இருக்காது. ஆனா அதே வந்து அந்த ஆலமரத்தினுடைய கீழ்நோக்கிய கிளைகள் இது எல்லாமே வந்து கீழான இயல்புகளா இருக்கக்கூடிய தாம்சிக் மற்றும் ரஜோகுணத்தினுடைய செயல்பாடுகளுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. மேலும் அந்த 16வது அத்தியாயத்துல வந்து அப்பர் சத்துவம் வந்து எதற்கு இந்த ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஸோ டிவைன் குவாலிட்டி தெய்வீகமான இயல்புகளை பற்றி எடுத்துரைக்கப்பட்டது. அது எல்லாமே சத்துவத்துக்கு சம்பந்தப்பட்டது. அசுர இயல்புகள் எல்லாமே வந்து ரஜோ மற்றும் தாம்சிக் இயல்புகளுக்கு சம்பந்தப்பட்டது. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த ஸ்லோகங்களோட இதுல இருந்து நீங்க வேணா புரிஞ்சுக்கலாம். இப்போ போன அத்தியாயத்துல வந்து நம்ம லிங்க் இப்பதான் உங்களுக்கு நான் சொன்னேன். அதாவது நம்ம இப்படிப்பட்ட இயல்புகளுடைய யா சாஸ்திர விதிம் உஜ்ரிஷ்ய வர்த்ததே காமகாரதா இல்லையா, அதாவது he who discards the spiritual injunctions and அதாவது இந்த ஆன்மீக கோட்பாடுகள் வந்து எடுத்துக்கொள்ளாமல் வெறுமனே வந்து அந்த சூழ்நிலைக்கேற்றவாறு தன்னுடைய மனநிலையை வந்து வெளிப்படுத்துகிறவன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே பக்குவத்தையோ இல்லை சுகத்தையோ மற்றும் வந்து பகவானின் திரு பாதங்களையோ போய் சேர்வது கிடையாது என்று ரொம்ப அழகாக போன அத்தியாயத்திலே சொல்லப்பட்டிருக்கு. 16வது அத்தியாயத்தில் அர்ஜுன உவாச ஏ சாஸ்திர விதிம் யுஜ்ரிஷ்ய யஜந்தே ஸ்ரத்தயான்விதாக தேஷாம் நிஷ்டதூகா கிருஷ்ண சத்வம் அஹோ ரஜஸ்தமஹ. இது ஃபர்ஸ்ட். அவர்கள் இருப்பது தூகா கிருஷ்ணா, கிருஷ்ணா அவங்க இருப்பது சத்வத்திலியா ரஜோலியா இல்ல தாம்சிக்லியா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இல்லையா. கற்பனையால வந்து அவர்கள் வந்து அவங்களுடைய சொந்த கற்பனையால அவர்கள் வந்து வழிபாட்டு முறையை அமைத்துக் கொள்கிறார்கள். சாஸ்திர விதிகளுக்கு புறம்பாக அவங்க எதையுமே கடைபிடிக்கிறது கிடையாது சாஸ்திர விதிகளை. சோ அப்படிப்பட்டவர்கள் இருப்பது வந்து சத்வமா ரஜோவா தாம்சிக்கா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து அர்ஜுனர் வைக்கிறார் முதல் கேள்வியிலே. மேலும் இந்த இது நம்ம next week we will have a discussion also, we'll see. So rules, faithfully following rules which are not mentioned in Shastra. Examples நீங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. ஸோ சாஸ்திரங்கள்ல இல்லாதது இது வந்து நாம வந்து மனிதன் கற்பனையால வந்து அவன் செய்யக்கூடிய அந்த நம்பிக்கைக்கான செயல்பாடுகள் அது என்னென்ன அப்படிங்கிறது. ப்ராப்ளம்ஸ் விச் கன்காக்டட் ஃபேட்ஸ், அதாவது கற்பனையில வந்து இருக்கக்கூடிய நம்பிக்கை. ஆனா அது ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காது இல்லையா, மேலோட்டமா தான் இருக்கும். ஷாலோன்னா மேலோட்டமா இருக்கும். எனி டைம் வந்து பாத்தீங்கன்னாக்க புயல் அடிச்சா அது கண்டிப்பா அடிச்சுட்டு போயிடும். அந்த நீர்த்தேக்கம் நம்ம கண்ணுக்கு தெரியுமா, அதாவது மேலவே ஒரு சின்ன பள்ளம் மாதிரி இருக்கக்கூடியதுல வந்து நீர் வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா அவ்வளவு, அதாவது நமக்கு வந்து முழு நம்பிக்கைக்கு வந்து அது வந்து அவ்வளவு நம்பிக்கை இருக்கக்கூடிய தன்மையை வந்து எடுத்துரைக்கவில்லை. அதனால அது வந்து அஸ்திவாரம் என்பது மிக மிக ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதனால்தான் ஸோ இந்த இது என்னது நம்பிக்கைகள், நம்ம வாக்கு தவம், உடல் தவம், மனத்தவம் இது எல்லாமே நாம செய்யும் பொழுது பகவானுடைய திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டு நாம் மாற்றுறது. இட் இஸ் நாட் ஈஸி. சடன்னா தூக்கம் வரும், சடன்னா வந்து பசிக்கும் இல்லையா, சோ சடன்னா ஏதோ ஒரு வேலை வரும். இது எல்லாமே நம்ம ஆப்ஸ்டக்கல்ஸா நாம நினைக்க கூடாது. அதையெல்லாம் தாண்டி நடக்கிறதுக்கு வந்து நாம நம்முடைய பயிற்சி இருக்கணும். மேலும் இந்த நம்ம ஆச்சாரியா வந்து எதெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணியிருக்காருன்றத வந்து இந்த இடத்துல ஒன் ஆஃப் த ஸ்லோகாஸ், இந்த ஸ்லோகம் வந்து மெமரைசேஷன் ஸ்லோகா தான். ஸ்ருதி ஸ்ரீமதி பூர்ணாதி பஞ்சராத்ரா விபிம்பினா ஹைகாந்தி ஹரே பக்தி உபாத்தைவைவ கல்பதே இல்லையா. ஸோ அதாவது பிரம்ம பக்தி சசாம்பர சிந்துல வந்து இந்த ஸ்லோகம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. பகவானுக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டு that ignores authorized Vedic injunctions
அந்த பக்தி தொண்டு வேத உச்சாடனங்களை எல்லாம் தவிர்ப்பதோ, லைக் உபனிஷத்து புராணங்களை சொன்னது எல்லாமே நாரத பஞ்சாத்திரி விதியா இல்லாம வந்து செயல்பட்டால் சிம்லி இட் இஸ் அன் அன்டிஸ்டர்பன்ஸ் இன் த சொசைட்டி இல்லையா? அப்படின்னா இந்த பக்தியை நாம் எப்படி செலுத்தணும் அப்படின்னு நினைச்சுட்டு செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், காலையில எழுந்து நம்ம வந்து மங்களாரதி பாக்குறோம் இல்லையா? வீட்டுல எல்லாருமே எல்லாருமே கிருஷ்ணா கான்சியஸ் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஒருத்தர் தான் கிருஷ்ணா கான்சியஸ்னா, அப்ப அந்த நேரத்துல நம்ம வந்து இந்த மங்களாரதி பாடல் வந்து ரொம்ப ஜோரா வீட்டுல வச்சா என்ன ஆகும்னாக்கா அவங்களுக்கு அதாவது இன்னும் அந்த கடவுள் மீது வந்து வெறுப்பு தான் வரும் இல்லையா? அத்தகைய செயல் செய்யக்கூடாது. ஸோ நம்ம அதான் நாம் செய்யக்கூடிய பக்தி தொண்டே வெளியில தெரியாம செய்யக்கூடிய நிலைக்கு நம்மள நாம உயர்த்தி கொள்ளணும். அதுக்குன்னு நான் வந்து நீ வெளியே சொல்லவே வேணாம்னு சொல்லல. பட் உங்களால முடிஞ்சது நீங்க வெளியே சொல்லாம செய்துக்கிறதுக்கு நீங்க பழகிக்கணும். முடியாத பட்சத்துல யூ ஷுட் ரீச் அவுட் டு த ஹையஸ்ட் அத்தாரிட்டி. ஓகே. ஸோ டிவோஷனல் சர்வீஸ் ஆஃப் த லார்ட் தட் இக்னோர்ஸ் ஆத்தரைஸ்டு வேதிக் லிட்ரேச்சர்ஸ் லைக் உபனிஷத்துக்கள் கிடையாது, புராணங்கள் கிடையாது, நாரத பஞ்சராத்திர விதி எல்லாமே கிடையாது. ஆனா இதெல்லாம் நாம உபயோகப்படுத்தாத போது இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு இடையில வந்து அநேக சந்தேகங்கள் என்பது எழும் இல்லையா? அந்த இதுக்கு நாம வந்து வழி கொடுக்கவே கூடாது. மேலும் நம்பிக்கை பிரிவுகளை பற்றி நம்ம பார்க்கிறோம். த்ரிவிதாபவதி ஸ்ரத்தா, அதாவது மூன்று வெவ்வேறு நிலைகள், நம்பிக்கையினுடைய 3 வெவ்வேறு நிலைகள். சோ அது வந்து நம்ம மனசுல ஏற்படும். அடுத்து தேஹினாம் சா சுபாவகஜா, தேஹினாம் அப்படின்னா உடல் கொண்ட, சுபாவஜா அதாவது அக்கார்டிங் டு இஸ் மெட்டீரியல் நேச்சர், மோட் ஆஃப் நேச்சர். அதாவது நீங்க எல்லாருமே இப்ப அக்கார்டிங் த்ரீ கைண்ட்ஸ் ஆஃப் ஃபெய்த், அதாவது உடல் தவம், வாக்கு தவம் அண்ட் மனத்தவம் இல்லையா? இந்த 3மே வந்து சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ் இதுல போகணும். சோ அந்த தேஹினாம் சா ஸ்வபாவஜா அப்படின்னும் பொழுது நம்முடைய ஸ்வபாவம் வந்து அந்த குணாதிசயத்தோட சம்பந்தப்பட்டிருக்கு. இந்த 3 குணாதிசயங்கள் கூட சம்பந்தப்பட்டிருக்கு. ஸோ அந்த 3 குணாதிசயங்கள் என்னென்ன என்பதையும் வந்து நாம பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகத்துல பார்க்கதான் போறோம். இது வந்து பர்பட்ல இருந்து எடுத்து போட்டிருக்காங்க. as long as one faith is not completely purified in goodness இல்லையா, தூய்மை மற்றும் வந்து அதாவது சந்தோஷம், ஹாப்பினஸ் இல்லையா, அப்படிப்பட்ட நிலையில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு நம்பிக்கை என்பது ஏற்பட்டால் that faith is subject to contamination by any other mode of the natures இல்லையா? சடனா இன்னைக்கு காலையில ரொம்ப நன்னா பேசிட்டு இருந்தேன் நான் உஷா மாதாஜி கிட்ட. இப்ப சடனா எனக்கு வந்து உஷா மாதாஜி கிட்ட பேசணும்னு எனக்கு பிடிக்காம போயிருக்கலாம் இல்லையா? சோ அதனால எந்த சூழ்நிலையில நம்ம எப்படி பிஹேவ் பண்ணணும்னு நம்ம என்னைக்குமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. காலையில இப்படி இருந்தோம்னா சாயங்காலம் வரைக்கும் நம்ம இப்படிதான் இருப்போன்றதுக்கான உத்தரவாதம் ஏதாவது இருக்கா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? அதனாலதான் கண்டாமினேஷன், நம்முடைய நம்பிக்கை அப்பப்போ கலங்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஏன்னா பௌதீகம் வந்து மாயை நம்மளை வந்து இழுத்துட்டே இருப்பான். தத்துவத்திலையா, ரஜோலியா, தாம்சிக்கலாம் நம்முடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்கிறதோ அதற்கேற்றவாறு அந்த இது நிர்ணயிக்கப்படுகின்றது. இந்த இக உலகமே வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களால் வந்து கலங்கப்பட்ட ஒன்றுதான். அதனால the position of the art in contact with the particular mode of material nature, once faith is established இல்லையா, நம்பிக்கை என்பது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரொம்ப சீரியஸா இருக்காங்க ஒரு ஆளு, ஓகே, அவர் பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகும் பிறகு அங்க இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் வந்து நர்ஸ், டாக்டர் எல்லாமே ஸோ அவங்களுடைய கடமை என்ன? ஒரு ஜீவன் துடிக்கிறத வந்து நல்லபடியா அவங்கள வந்து காப்பாத்தி கொடுக்கணும், அதுதான் அவங்களுக்கு இல்லையா? சோ அப்படி நாம எந்த குணாதிசயத்துல இருந்து நாம வந்து செயல்படுகிறோமோ அதற்கேற்ற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் நமக்கு வந்து அபிவிருத்தி ஆகும் இல்லையா? அதே டாக்டர் எரிஞ்சு விழுறாரா இருந்தா ஸோ நம்ம அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வேற ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலான்னு தான் நமக்கு தோணும் இல்லையா? இதெல்லாமே வந்து சகஜமான ஒன்று. அந்த பேசிக்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், விஸ்வாசத்தை பிரிவுகளை. So people are controlled by 3 modes of nature and they do not fall any சாஸ்திரிக் invention, அதாவது சாஸ்திர விதிகளை எல்லாம் புகர்த்து மற்றும் கற்பனையால் அவர்கள் வந்து தங்களுடைய நிலையை வந்து உயர்த்தி இல்லையா, எய்தரின் தமோர் குணா ஆர் ரஜோ குணா ஆர் சத்வகுணா, ஏதோ ஒண்ணுத்துல வந்து அவர்கள் தங்களுடைய நிலையை எதிர்பார்க்கிறார். He is going on conducting himself under the influence of continuously நம்ம we have been tested by Maya இல்லையா? ஒரு சூழ்நிலையை நம்ம எப்படி எடுத்துட்டு போறோன்றது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி நமக்கு இப்ப ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுனாக்கா ஸோ அந்த சாரி கண்டக்டிங் இன்செல்ஃப் இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் நம்ம வந்து
இந்த எந்த குணாதிசயத்துல இருந்து நாம் இதெல்லாம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கறத வந்து நாம கண்டிப்பா நாம அலசி ஆராயணும். சத்வத்துல நம்ம வந்து முன்னேறதுக்கான மார்க்கத்தை நாம கண்டிப்பா தேடிக்கொள்ளணும். ஆனா சில சமயங்கள்ல இந்த குணாதிசயங்களுக்குள்ளேயே போட்டி நடக்கும் இல்லையா? ஒரு முறை சத்வம் வெல்லலாம், இன்னொரு முறை வந்து ரஜோ வெல்லலாம், இன்னொரு முறை தாம்சிக்கும் வெல்லலாம். இப்படி குணங்களுக்கிடையே போட்டி நடக்கிறதையும் நாம படிச்சிருக்கோம் இல்லையா? So means superficially do something in a tamoguna, you will not be able to success. தமோ குணத்துல செய்யறவங்க கண்டிப்பா புலனுகர்ச்சி செயல்கள் அவர்கள் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய அந்த கீழ் உலகங்களுக்கு பகவானால் வந்து நிரந்தரமாக தள்ளப்படுகிறார்கள். இதையும் நாம பகவத்கீதையில தான் படிச்சோம் இல்லையா? ரஜோ அட்லீஸ்ட் மீண்டும் மனிதனாக பிறப்பதற்கான ஒரு வாய்ப்பை அவன் பெற்றிருப்பான். ஆனால் தாம்சிக் இயல்பு இருப்பவனுக்கு அது கூட கிடையாது. வில் பி கில்லர் ஆஃப் த சோல் அப்படின்னு நம்ம இதுலயும் படிச்சிருக்கோம் இல்லையா? ஈஷோ உபனிஷத்துலயும் படிச்சிருக்கோம், கில்லர் ஆஃப் த சோல். அதனால he will not be successful, he will not be successful. எஸ் சாஸ்திர விதின் வர்த்தத்தே காமா. தமோ குணத்துல இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா வந்து வாழ்க்கையில வந்து வெற்றி என்பது காண இயலாது. மேலும் இப்போ வெவ்வேறு விதமான நம்பிக்கைகளை பற்றி நாம் இப்போ பார்க்க போறோம். So example, breakout room, select some modern religious practices and discuss how they are influenced by the mode of nature. Modern practices. இப்போ உங்களுக்கு group open இந்த கிளாஸ் முடிஞ்ச பிறகு நான் group open பண்றேன். அப்ப இந்த ஸ்லைடு வந்து நீங்களே எடுத்து பண்ணலாம். மேலும் வழிபாட்டு முறை, அதாவது இந்த 3 குணாதிசயங்கள் இருப்பவங்களுடைய வழிபாட்டு முறை. சத்வத்துல இருக்கிறவங்க வந்து தேவர்களை வழிபடுவர் மற்றும் ரஜோல இருப்பவர்கள் வந்து அதாவது பூதங்களை எல்லாம் வழிபடுவார்கள் மற்றும் தாம்சிக் இயல்புகள் வந்து கோஸ்ட்லி பிளானட்ஸ் இல்லையா? நமக்கு மேல இருக்கிறது வந்து கோஸ்ட் உலகம், அவங்களை எல்லாமே வழிபடுவாங்க. ஸோ அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இன் ஒன் வர்ஷிப்ஸ் டெமிகாட்ஸ் இன்க்ளூடிங் பிரம்மா, சிவா, இந்திரா, சந்திரா எக்ஸெட்ரா. மோட் ஆஃப் குட்னஸ் அதுதான். நம்ம அட்லீஸ்ட் பற்பல பிறவிகள் தேவர்களை வணங்கியாவது நம்ம வந்து நன்னிலை பெற்று பகவானை சேவிக்கக்கூடிய ஒரு மார்க்கத்தை நாம கண்டிப்பா. மோட் ஆஃப் ஃபேஷன் வந்து அசுரர்களை வணங்கக்கூடியது. ஸோ அதாவது ஆஃப்டர் டியூரிங் த செகண்ட் வேர்ல்டு வார்ல கல்கட்டாக்கு வந்து ஹிட்லர் வந்திருந்தாராம். அப்போ there was an amazement amount of wealth by dealing in the we had a because thanks to that war he had amazed a large amount of wealth by dealing in the black market. அப்படின்னா பிளாக் மார்க்கெட்ல அவர் எவ்வளவு சொத்து சேர்த்திருக்காரு. இன் இக்னரன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பேய்களையும் பிசாசுகளையும் வந்து வணங்குறது. We have seen that India's low class people have that a ghost life in the tree. ஸோ ஒருவேளை அதுலதான் பேய் இருக்குன்னா அந்த மரத்தையே போய் விழுந்து கும்பிடக்கூடியவங்களும் இருக்காங்க. These different kinds of worships are not actually the God worship. இதெல்லாம் வெவ்வேறு வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் அது பகவானுடைய திருத்தொண்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டு. மேலும் 3 குணாதிசயங்களுடைய உணவு சத்வம், ரஜஸ் மற்றும் தாம்சி. இது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். சத்வத்துல இருக்கிறவங்க வந்து அதாவது கொஞ்சம் நீர் ஆகாரமாக இருக்கக்கூடியதே எடுத்துப்பாங்க. மேலும் பழங்கள், அதுக்கப்புறம் வந்து காய்கள் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து பால் பொருட்கள், இதெல்லாம் தான் வந்து சத்வத்துல இருக்கிறவங்க விருப்பம். அந்த ஃபுட்டே வந்து ரொம்ப ஜூசியா இருக்கும் சாப்பிடறதுக்கு. ஸோ அப்படிப்பட்ட இதெல்லாமே வந்து ஒரு வயிற்றுக்கு என்ன எடுத்துக்கிறோமோ அதனுடைய இம்பாக்ட் தான் நம்ம வெளியில பேசுவோம். ஸோ வயிற்றுல எரிகின்ற உணவு வகைகளை நம்ம எடுத்துட்டா கண்டிப்பா அதே மனநிலை தான் நம்ம அடுத்தவர்களிடத்துல வந்து நாம கண்டிப்பா செய்வோம். அதனால்தான் ஆன வரைக்கும் சத்துவ குணத்தை வந்து அபிவிருத்தி செய்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஸோ ஃபுட்ஸ் இன் த மோட் ஆஃப் குட்னஸ் இன்க்ரீஸ் த டியூரேஷன் ஆஃப் லைஃப். நமக்கு அதிகபட்சமா 100 ஆண்டுகள் இல்லையா? அதுலயும் வந்து நம்ம வந்து 50% ஆஃப் டைம் வந்து நம்ம வந்து அதாவது தூங்கியே நம்ம கழிக்கிறோம் இல்லையா? 50%. இப்ப நம்ம ஒரு 40 வயதுல இருக்கிறோம்னா 20 ஆண்டுகள் நம்ம ஆல்ரெடி தூங்கியாச்சு. வெறுமனே 20 ஆண்டுகள் தான் நம்முடைய செயல்பாடு. ஸோ அதனால இந்த மோட் ஆஃப் குட்னஸ் இன்க்ரீஸ் டியூரேஷன் ஆஃப் த லைஃப். அதாவது வாழ்நிலையினுடைய ஒருவருடைய வாழ்க்கையினுடைய ஆயுட்காலம் என்பது நீடிக்கப்படுகின்றது இல்லையா? ஒருவருடைய இருப்பு என்பது தூய்மை செய்யப்படுகின்றது. மேலும் அது அத்தகைய உணவு வகைகளை அது வந்து வாங்கிக் கொள்ளும் போது அந்த உயிர் வாழி அதாவது பலம் மற்றும் ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தி, இவை அனைத்துமே அந்த உயிர் வாழிக்கு வந்து ஏற்படுகின்றது. இது சத்வம். சோ மேலும் அது எவ்வாறு இருக்கும்னா சிலது வந்து இனிப்பாக இருக்கலாம். மேலும் வந்து மாதிரி
கஞ்சி மாதிரி இருக்கக்கூடியது இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொழுப்பு சக்தி வந்து இந்த மில்க் ப்ராடக்ட்ஸ்ல தான் இருக்கு. இது எல்லாமே வந்து பகவானுக்கு பிடித்த உணவு வகைகள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. மில்க் ப்ராடக்ட், சுகர் கேன், வீட், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், இது எல்லாமே சச் ஃபுட்ஸ் ஆர் டியர் டு த எஸ். பகவானுக்கு கூட நாம என்ன செய்யணுமோ அதை வந்து பகவானுக்கு வச்சுட்டு நாம சாப்பிடணும். ஸோ அது கண்டிப்பா நாம செய்யணும். மேலும் வந்து இப்போ ரஜோகுணம், ரஜோகுணத்துல வந்து ஆல்ரெடி உங்களுக்கு இதை பத்தி நான் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு ஒண்ணு மிகவும் புளிப்பு, மிகவும் உரப்பு இல்லையா, காரம், ஸோ இப்படி உப்பு, இப்படிப்பட்ட. ஹரே கிருஷ்ணா, ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா, யாரோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வயிற்றுல எரிகிற உணவு வகையெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா அதற்கேற்ற மாதிரிதான் நம்மளுடைய சுபாவமும் இருக்கும் இல்லையா. சோ குழப்பம், கலக்கம் இல்லையா, வியாதி, இது எல்லாமே நமக்கு வந்து உரித்தான ஒன்று. ஸோ அவருடைய வாழ்க்கையில இன்னல்கள் மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க முடியும். அது உடலுக்கு மாத்திரம் கிடையாது, மனதுக்கு கூட நமக்கு வந்து நிம்மதியை வழங்காது. இது ரஜோகுணம். தாம்சிக் இயல்பில் இருக்கிறது வந்து அது இன்னும் மோசமானது. அதாவது உணவு, சாப்பிடக்கூடிய உணவே நம்ம சாப்பிட மாட்டோம். ஸோ அதாவது பழையது, ஊசி போனது, அடுத்து வந்து ருசியற்ற இது, அப்புறம் வந்து கெட்டு போனது, மேலும் அதாவது எச்சில் பட்ட உணவு, இப்படி நான் டச் பண்ண முடியாத அந்த அத்தகைய உணவு வகை எல்லாமே தாம்சிக் குணத்தை வந்து அபிவிருத்தி செய்யும். ஸோ ஒன் ஷுட், ஒரு நிமிஷம், த பெஸ்ட் ஃபுட், ஆனா இருக்கிறதுலே நல்லது ஒரு உணவு எதுன்னா நம்ம பிரசாதம் தான். பகவானுக்கு நாம என்ன படைக்கிறோமோ அதை நாம ஸ்வீகரிச்சாலே அதுவே போதும். தட் இஸ் therefore to make food antiseptic. ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு பிரபுபாதர் இல்லையா. செப்டிக்னா கெட்டு போறது, நம்ம உடம்பு கெட்டு போறதுக்காக சாப்பிடுற உணவு கண்டிப்பா நல்லது பயக்காது. அதே நம்ம உடல்ல ஆரோக்கியம் வளர்க்கக்கூடிய அத்தகைய உணவு வகைகள் சாப்பிட்டா நமக்கு நல்லது. மேலும் அது சுவை உள்ளதாகவும் இருக்கும், சாப்பிடக்கூடிய தன்மையாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட உணவு வந்து பகவானுக்கு நம்ம நைவேத்தியமா பண்ணி அதை நாம வந்து பிரசாதமா ஸ்வீகரிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். எதையுமே நம்ம வந்து, அதாவது சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் அனைத்துமே பகவானுக்கு நிவேதனமா வச்சுட்டு நாம என்ன சாப்பிடுறோமோ அதை தான் நம்ம பகவானுக்கு செய்ய போறோம். இன்னும் பார்த்து பார்த்து செய்யணும் நம்ம. அதாவது இன்னும் பெஸ்டா பகவானுக்கு, நமக்கு யாருக்குன்னா பிடிச்சவங்க வந்தாக்கா அவங்களுக்கு எப்படி நம்ம வந்து நல்ல உணவு வகைகள் எல்லாம் சமைச்சு போடுறோம் இல்லையா, அது போல பகவானுக்குன்னு நினைக்கும் பொழுது நம்ம வந்து நல்லா பார்த்து பார்த்து செய்யணும். ரொம்ப கிளீனா, அதுல எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த உணவு பொருட்கள் எல்லாம் கூட ரொம்ப சுத்தம் பண்ணி இல்லையா, எந்த ஒரு புழு பூச்சி கூட இருக்கக்கூடாது. இந்த அரிசி பருப்புல எல்லாமே நம்ம தானியங்கள் எல்லாம் ரொம்ப கிளீனா இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து பார்த்து செய்யணும். எந்த இடத்துலயுமே நம்ம வந்து தவறு இழுத்து விடக்கூடாது. அது நமக்கு தான் இந்த கன்க்ளூஷன் எதுன்னா, நம்ம ஒரு மனசு திருப்தி, இப்ப நமக்கு கூட யாராவது ஒரு கிளீனா இல்லாத ஒரு உணவை நமக்கு கொடுத்துட்டா நம்ம அதை வந்து சாப்பிடுவோமா? இப்ப எத்தனையோ ஹோட்டல்ல போகும்பொழுது கோபி மஞ்சூரியன், நீங்க கண்டிப்பா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கும். அதுல வந்து கோபியில வந்து எப்பவுமே அந்த காலிஃபிளவர்ல வந்து புழு இருக்கும் இல்லையா. ஸோ நான் எப்பயும் பார்த்தது இல்லை, நான் ரொம்ப நாள் ஆச்சு அந்த மாதிரி சாப்பிட்டு கூட வெளியில. ஸோ ஆனா ஒன் ஆஃப் மை பிரதர் இன் லாஸ் தான், அவர் ஒரு பர்டிகுலர் ஹோட்டல், ரொம்ப வெஜ் தான், அவரும் வந்து வெஜ் தான் சாப்பிடுவாரு, நான்வெஜ்ல சாப்பிட மாட்டாரு. ஸோ அவரு சரி வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி உணவு வகைகள் தான் வந்து ஒரு மாதிரி பெலாட்டபிளா நினைக்கிறது அதுதான் இல்லையா, ருசியா இருக்குன்ற மாதிரி. அவர் அந்த பிளேட்டை பார்த்தோன்னே அதுல ஒரு புழு பார்த்தோன்னே அதுக்கப்புறம் அந்த ஹோட்டல் பக்கமே போல. சோ அப்போ மனிதனாகிய நமக்கே இந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கு இல்லையா. அப்ப பகவானுக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணும்போது எவ்வளவு பார்த்து செய்யணும் இல்லையா. ஏன் பகவானுக்கு பார்த்து செய்யணும்னா இதுதான் ரீசன் இல்லையா. சோ எந்த ஒரு அபராதங்களையும் வந்து நாம பகவான் மன்னிச்சிருவார், ஆனா அது நமக்கு தான் உறுத்தலா இருக்கும். அவருக்கு உறுத்தல் இருக்காது, நமக்கு தான் உறுத்தலா இருக்கும். அப்ப நாம செய்யக்கூடிய அந்த உணவு வகை படைக்கிறது கூட வந்து நமக்கு மனசுக்கு நெருடலா இருக்கும். அதனாலதான் பார்த்து பார்த்து நீட்டா கிளீன் பண்ணி எல்லாத்தையுமே நம்ம வந்து செய்யணும், சுத்தம் செய்து செய்யணும். பை மிஸ்டேக் ஆல்சோ நம்ம அதை செய்யாம இருக்கிறதுக்கு பார்த்துக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஒரு வாட்டிக்கு 4 வாட்டி கிளீன் பண்ணி அந்த மாதிரி செய்யணும். சோ அதுதான் தட் இஸ் த டிவோஷன் ஆக்சுவல். நீங்க அந்த பாவத்தை கொண்டு வரணும். நீங்க ரொம்ப வெரைட்டியா பண்ணி பகவானுக்கு இல்ல, 4 விதமான உணவு பொருட்களை தான் நம்ம படைக்கிறோம் இல்லையா? ஜூசியா இருக்கிறது, உறிஞ்சி சாப்பிடுறது, நக்கி சாப்பிடுறது, கடிச்சு சாப்பிடுறது இல்லையா, அப்படியே குடிக்கிறது. இந்த 4 விதமான உணவுப் பொருட்கள் நம்ம இதுல குரு அஷ்டகத்துலதான் நம்ம இது வருது இல்லையா? சதுர்விதாசி அந்த அந்த உணவு வகைகள் 4th ஸ்லோகம். சோ அந்த மாதிரி பகவானுக்கு அந்த மாதிரி 4 விதம், பால், அப்புறம் கூட்டு, இந்த மாதிரி நம்ம உறிஞ்சி சாப்பிடுறது, அந்த மாதிரி கடிச்சு சாப்பிடுறது, ரைஸ், இந்த மாதிரி எல்லாம் நம்ம பொரியல் இதெல்லாம் நம்ம வச்சு நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதை பகவான் வைக்கலாம். பகவான் இதே வேணும்னு கேட்கறது. நமக்கு எதுவுமே இல்லை அன்னைக்கு ஒரு சூழ்நிலை நமக்குனாக்கா ஒரு பழத்தை வச்சு, தண்ணியை வச்சு, ஒரு துளசி தளத்தை போட்டு பகவானுக்கு பாலை வச்சு நம்ம செய்துக்கலாம். சோ நமக்கு உடம்பு முடியாதப்ப நம்ம அதெல்லாம் தான் செய்ய முடியும் இல்லையா? பகவான் அப்ப தெரியும் நம்மளால முடியல, அதனாலதான் செய்யலன்ட்டு இல்லையா? இப்ப நம்ம குழந்தைங்கள்லாம் நம்ம ஏதாவது முடியலன்னா இதை சாப்பிட்டுக்கோ அப்படின்னு ஒரு பிரெட்டோ பிஸ்கெட்டோ பாலோ கொடுத்து சாப்பிட்டுக்கலையா? அதே மாதிரிதான் பகவான் படம். சோ நம்ம அந்த மாதிரி ஒரு பாவத்தோட நம்ம அவர்கிட்ட போகணும். அப்ப அவருக்கு நம்ம கண்டிப்பா பார்த்து தான் நம்ம செய்யணும் இல்லையா? இதெல்லாம் நம்ம கன்க்ளூஷன் என்னன்னா, பெஸ்ட் ஃபுட் பிரசாதம் தான். ஆஹார சுத்தௌ சத்வ சுத்திஹி, சத்வ சுத்தௌ துருவ ஸ்மிருதிஹி, ஸ்மிருதி லம்பே சர்வ கிரந்தினாம் விப்ரமோக்ஷஹ. இந்த இடத்துல அழகா இந்த பர்பட்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பை பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் யஜ்ஞா இல்லையா, யஜ்ஞங்கள் செய்வதால் அங்கே நம்ம உணவுகள் எல்லாமே புனிதம் அடைகின்றது. அதனால்தான் யஜ்ஞங்கள் வளர்த்த பிறகு பிரசாத விநியோகம் நடக்கும்போது அதை நம்ம கண்டிப்பா ஸ்வீகரிக்கணும். அத்தகைய உணவு வகைகள் தூய்மைப்படுத்தப்பட்ட அந்த உணவு வகைகளை நாம ஸ்வீகரிப்பதால் நம்ம எத்தனை ஜென்மங்களுடைய பாவங்கள் இருந்து நாம விலக்கப்படும். அண்ட் பை ஈட்டிங் சாங்டிஃபைடு ஃபுட் ஸ்டஃப் ஒன்ஸ் வெரி எக்ஸிஸ்டன்ஸ் பிகம் பியூரிஃபைட் இல்லையா? அவருடைய இருப்பு என்பது தூய்மைப்படுத்தப்படுகின்றது. மேலும் ஒருவருடைய இருப்பு தூய்மை ஆகும் பொழுது இல்லையா, அண்ட் தென் அவங்களுடைய நினைவு அலைகள் இருக்கக்கூடிய அந்த இதுவும் பாத்தீங்கன்னாக்கா தூய்மைப்படுத்தப்படுகின்றது. இந்த புத்தியும் தூய்மை ஆகும் பொழுது அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே, புத்தி தூய்மை அடைந்தால் ஆட்டோமேட்டிக்கலி அவங்களோட சுபாவம், நடத்தை எல்லாமே தூய்மையாகிவிடும். சோ அதை நம்ம எதுவுமே, அதாவது அதுல எந்த ஒரு இதுவுமே நம்ம தவறு கண்டுபிடிக்க முடியாது, அப்படி ஒரு இது இருக்கும். சோ அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் லெவல் இதெல்லாமே அபிவிருத்தியா இருக்கும். அப்படிப்பட்டவர்களுடைய செயல்பாடுகளால் அவங்களுடைய இருப்பு தூய்மைப்படுத்த பிறகு கட்டுண்ட நிலையில் இருந்து அவர்கள் விடுதலைக்கான மார்க்கத்திற்கு தங்களை இட்டு செல்கிறார்கள். So and all this combined together lead to the Krishna conscious. இதுதான் ஒருவரை கிருஷ்ண உணர்வுக்கு இட்டு செல்லும். The great necessity of present day society. இதுதான் ரொம்ப தேவையான ஒன்று. இந்த தற்காலிக இதுக்கு எல்லாருக்குமே தேவையான ஒன்று. யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது நம்ம. ஆனா அத கண்டிப்பா நம்ம இதை தெரிஞ்சுக்கணும். சோ உணவுனாலதான் நம்ம சுபாவம் நடத்த எல்லாமே. எந்த உணவு உட்கொள்கின்றோமோ அந்த உணவுனுடைய இது பரிமாற்றம் என்பது நம்ம கிட்ட கண்டிப்பா வரும். அதனாலதான் தாய் கையில இருந்து சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப, தாயை விட நன்மையை விரும்புபவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வேறு யாருமே இருக்க மாட்டாங்க இந்த பிரபஞ்சத்தில். நோ ஒன் கேன் பி ஈக்குவல் டு மாம், மதர். அதனால தாயின் கையால் செய்து சமைத்த உணவை நாம, ஏன்னா அவங்க அன்போடையும் நம்முடைய ஆரோக்கியத்திற்காகவும் பார்த்து அவங்க செய்யக்கூடியவர்கள் இல்லையா? அப்படி அத்தகைய உணவை நாம உட்கொண்டால் கண்டிப்பா நம்முடைய மனசுலயுமே ஒரு நிறைவு, சாந்தம் இதெல்லாம் தானா சேரணும். சோ அதனால உணவு, என்ன உணவு எடுத்துக்கிறோமோ அதுக்கு ஏற்றவாறு நம்ம சுபாவம் என்பது இருக்கு. இங்கே சாக்ரிஃபைசஸ், தியாகங்கள். முன்னாடி நம்ம பார்த்தது யஜ்ஞங்கள் சத்வத்துல இருந்து பார்த்தோம். இப்ப யஜ்ஞங்கள் இந்த அறியாமை மற்றும் அதாவது மோட் ஆஃப் பேஷன் அண்ட் மோட் ஆஃப் இக்னரன்ஸ், அதாவது ரஜஸ் மற்றும் தமஸ்ல பார்க்க போறோம். One should go to temple or church or a matter of duty, offer respect to the supreme personality of God and offer flowers and eatables without any purpose of obtaining the material benefit. பௌதீக லாபத்தை எண்ணிக்கொண்டு நாம் என்றைக்குமே எதையுமே பகவானுக்கு நம்ம கொடுக்க கூடாது. அது மிக மிக தவறு. அது ஒரு வியாபாரமாக மாற்றி விடுகின்றோம். அப்ப உண்மையிலே நம்மளுடைய நிலை என்ன என்பதை உணராமலே வாழக்கூடிய தன்மைதான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் இந்த இக உலகத்துல நாம திரும்பி வரக்கூடிய செயல்கள்ல மட்டும்தான் நாம ஈடுபடுவோம் இல்லையா? அதனால ஒன் ஷுட் கோ சிம்பிளி ஆஃபர் ரெஸ்பெக்ட் டு தி டீட்டி. வெறுமனே பகவானுக்கு பக்தியை செலுத்துவதற்கு மட்டும்தான் போகும்.
that will place one in the mode of goodness. ஒருவர் இந்த ஒரு பக்குவத்தை அடைந்தாலே அவர் வந்து அதாவது சத்துவகுணத்திற்கு வந்து ஏற்றமடைவதற்கான மார்க்கத்தை அவர் வந்து ஏற்படுத்திக் கொள்கிறார். இதுதான் ஒரு உயிர்வாழியினுடைய கடமையும் கூட. அதாவது இட் இஸ் த டியூட்டி ஆஃப் எவ்ரி சிவிலைஸ்ட் மேன் இல்லையா. நாகரிகம் அறிந்த ஒரு மனிதனுடைய கடமை என்னன்னா, வேத சாஸ்திரங்கள்ல என்னெல்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதை வந்து மரியாதை கலந்து அதன் வழியில் செல்லுதான். சோ அந்த ஒரு இதுதான் வந்து நாம பகவானுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையாகவும் வந்து கருதப்படுகின்றது. சோ நாம வேத சாஸ்திரங்களை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். ஆனா எதையுமே எதிர்பார்க்காம ஃபாலோ பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதிர்பார்த்தா நாம கட்டுண்ட நிலைதான். அதற்கான பலன்களை அனுபவிக்க நாம மீண்டும் இந்த இடத்துல பிறவி எடுக்க வேண்டியிருக்கும். அடுத்து ஆஸ்டரிட்டி ஆஃப் ஸ்பீச். அனுத்வேகரம் வாக்கியம் சத்தியம் பிரியா ஹிதம் சாயத் ஸ்வத்யாயா பாஷயா நாம் சைவ வான்மயம் தபா உச்சதே. அதாவது வாக்குத்தவம். சோ அடுத்தவர்களை வந்து நோகச் செய்யாத விதத்துல நாம சொல்லணும் இல்லையா. உண்மை இருக்க வேண்டும், அடுத்தவர்களுக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் இல்லையா. மேலும் வந்து அடுத்தவர்களை வந்து மனசு சங்கடப்படக்கூடிய விதமாக நம்முடைய வார்த்தைகள் அமையக்கூடாது. அண்ட் வேத சாஸ்திரங்களை எல்லாமே நாம முறையான விதத்துல வந்து உச்சாடனம் செய்யணும். இது எல்லாமே வாக்குத்தவங்களாக சொல்லப்பட்டிருக்கு. இப்ப யக்னங்கள் பார்த்தோம், இப்ப தவங்கள், அடுத்து தானங்கள் வரும். austerity of speech. When a teacher speaks, he can speak the truth for instruction of his students, but such a teacher should not speak to those who are not his students if he will agitate with their minds. அதாவது தன்னுடைய அதாவது இப்ப ஒரு ஆசிரியர் மற்றும் மாணவர்கள், இந்த ஆசிரியராகப்பட்டவர் மாணவர்களுடைய நன்மைக்காகத்தான் அவர் வந்து அனைத்தையுமே எடுத்துரைப்பார், போதனை செய்வார் இல்லையா. ஆனா அதே ஆசிரியர் வந்து அதாவது மாணவர்கள் அல்லாதவர்களுக்கு இதை எடுத்துரைத்தால் அவங்களை கேட்கக்கூடிய பக்குவத்துல இருப்பாங்களா? கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. மாணவர்கள் வந்து அந்த ஆசிரியருக்கு அதாவது கீழ்ப்படிந்தவர்கள், அதனால அவங்க கண்டிப்பா கேட்கக்கூடிய அந்த வாய்ப்பு உண்டு. ஆனால் மாணவர்கள் அற்றவர்களுக்கு போய் நாம் இதெல்லாம் உபதேசம் பண்ணா ஊருக்கு உபதேசம் பண்றான்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த பர்பஸ் ஆஃப் ஸ்பீக்கிங் இதேதான் ஆன்மீகத்திலயும் சரி, நம்ம பௌதிகத்திலயே அப்படிதான் இருக்கு. அதனால ஆன்மீகத்துல அதை விட இன்னும் ஸ்ட்ராங்கா அதை வந்து நாம ரெக்கமெண்ட் பண்ணணும். அதனால வேத சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ் பிரகாரம் என்ன இருக்கோ அதை வந்து கண்டிப்பா உள்ளதை உள்ளபடி ஒரு ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். One should at once quote from spiritual authority to back up what he is saying. So அவர் என்ன சொல்றாரோ அதற்கு வந்து ரெஃபரன்ஸ் கண்டிப்பா கொடுக்கணும். எந்த இடத்துல இது சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை வந்து அவர் வந்து கண்டிப்பா எடுத்துரைக்க வேண்டும். At the same time, such talk should be very pleasure to the hearer. அது சொல்லும் பொழுதும் வந்து இன்னும் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு தோன்றுதலை வந்து மாணவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுதான் ஒரு டீச்சருடைய தலையாய கடமை. பை சச் டிஸ்கஷன்ஸ், அப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா வார்த்தைகள் எல்லாமே ஒருத்தரை வந்து மிக பெரிய ஸ்தானத்திற்கு வந்து இட்டு செல்லும் இல்லையா. ஒரு குரு ஆச்சாரியாவுடைய ஸ்பீச் எல்லாமே அப்படிதான் இருக்கும். ரொம்ப சிம்பிளா இருக்கும், ரொம்ப ஈஸியா சொல்லுவாங்க. அதை நம்ம சுலபமா புரிந்து அதனுடைய தாத்பரியத்தை உரிந்து நாமளும் வந்து அதை ஃபாலோ பண்ணணும்ன்ற அந்த மனப்பக்குவத்துக்கு நம்மளே நாம் இட்டு செல்லும். பிரபுபாதருடைய எழுத்துக்கள் நம்ம அப்படிதான் பாக்குறோம். எஸ்பெஷலி உங்க எல்லாருக்கும் என்ன ஃபீலிங் வருதுன்னு எனக்கு தெரியாது, ஆனா பாகவதம் கிளாஸ்ல வந்து இட் இஸ் சோ ரொம்பவுமே வந்து டெப்தா கொடுத்திருக்காரு. சோ அவ்வளவு சிம்பிள் அண்ட் டெப்த், அதை விட யாருமே கொடுக்க முடியாது இந்த பிரபஞ்சத்துல இல்லையா. சோ we are all blessed by Srila Prabhupada. So all glories to Srila Prabhupada. Srila Prabhupada ki jai. So there is a limitless stock of Vedic literature இல்லையா. எண்ணிலடங்காத வேதங்கள் எல்லாத்தையுமே நம்மளால கற்க முடியாது இல்லையா. ஒரு சிலதாவது நம்ம வந்து கேட்டுக்கிறோம். அதனால one should study. அதான் வேத சாஸ்திரங்களை படிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் வாக்குத்தவமாகவும் இந்த இடத்துல சொல்லப்பட்டு. மேலும் it is a social convention that if you want to speak truth, you should speak truth very palatable, flattering. Don't speak unpalatable இல்லையா. சில பேர் சொல்லுவாங்க, நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் நான் பேசுறது உனக்கு மனசு வருத்தம் அடைய செய்யலாம், ஆனா நான் ரொம்பவுமே அதாவது ஹானஸ்ட் நேர்மையானவன், நான் இப்படிதான் பேசுவேன், அதனால பூசி மொழிவெல்லாம் நான் சொல்ல முடியாது, அதனால உனக்கு மனசு வருத்தமானாலும் இது ஏத்துன்னு தான் ஆகணும்
அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அதே உண்மைய வந்து நாம அமைதியா சொன்னாக்கா கண்டிப்பா ஏத்துக்குவாங்க யாரு வேணாலும். ஆனா நம்ம அதுக்கு முன்னாடி இவ்வளவு ஒரு இன்ட்ரடக்ஷன் வேற கொடுத்துருவோம் இல்லையா? அதுதான் மிக மிக தவறு. டோன்ட் ஸ்பீக் அன்பெலாட்டபிள் ட்ரூத் அப்படின்னாக்கா அடுத்தவர்களுக்கு மனசு நோகக்கூடிய அந்த உண்மையை நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. உண்மையை வந்து மன நோகாத அளவுக்கு நம்ம எடுத்துரைக்கணும், பெலாட்டபிளா சொல்லணும். பட் வி ஆர் நாட் மென்ட் ஃபார் பர்பஸ் இல்லையா? நாம ஃபார் தட் பர்பஸ் சோசியல் கன்வென்ஷன். வி ஆர் பிரீச்சர், வி ஆர் சர்வெண்ட் ஆஃப் காட், வி மஸ்ட் ஸ்பீக் த ரியல் ட்ரூத். யூ மே லைக் இட் ஆர் மே நாட் லைக் இட். தட் இஸ் காட்லெஸ் சிவிலைசேஷன், cannot be happy in any stage. that is the fact. இப்ப அடிச்சு சொல்றார். ஆனா இதே வந்து நம்ம எல்லாராலையுமே சொல்ல முடியாது. ஒரு ஆச்சாரியா அந்த லெவல்ல இருக்கிறவங்க வந்து அடிச்சு அவங்க, ஏன்னா அவங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை இல்லையா, அவருடைய எழுத்துக்களை வச்சு நம்ம பேசிட்டு இருக்கோம். ஒரு பிரீச்சர், ஒரு போதகர் வந்து இருக்கிற உண்மையை கண்டிப்பா சொல்லணும். இது இப்படி போனா இப்படிதான் ஆகும்ன்றத வந்து கண்டிப்பா சொல்லணும். சோ தட் இஸ் த சிச்சுவேஷன். சோ ஆப்ஷன்ஸ் கொடுக்கணும். எப்படி அர்ஜுனருக்கு வந்து பகவான் வந்து எல்லா ஆப்ஷன்ஸும் கொடுத்தாரு. நீ சன்னியாசியா போனா இந்த மாதிரி இருக்கும், அதாவது நீ வந்து உன்னுடைய கடமையை எடுத்து செய் அப்படிங்கறது ஆப்ஷனையும் கொடுத்தாரு. நீ இது செய்யாம போனா இதை செய்தான் நீ வந்து கடைசியில வந்து உன்னுடைய சுபாவத்திற்கு ஏற்றவாறு நீ மீண்டும் வந்து ஒரு வீரனாகத்தான் போர் புரிய வேண்டிய காலத்திற்கு அந்த அத்தகைய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவாய். சோ நீ இப்படி போனாலும் சன்னியாசத்துக்கே போய் உட்கார்ந்தாலுமே இங்கே இந்த எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்க வந்து உங்களை சுலபமாக வென்று விடுவார்கள். சோ அதர்மம் என்பது மீண்டும் வந்து அப்படியே செயலாற்றி கொண்டே இருக்கும். அதற்கான பாவத்தையும் நீதான் சுமக்கணும். ஏன்னா உன்னுடைய கடமையை செய்யாத போனதுனால உனக்கு அந்த பாவம் உன்னதான் சேரும். இப்படி எல்லாத்தையுமே பகவான் சொல்லியிருக்காரு. ஆனா அவர் சொன்ன விதம் எப்படி இருந்தது? வெரி ஹையஸ்ட் அத்தாரிட்டி, ஏற்றுக்கொள்ளும் விதமாக இருந்தது இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு முறையில நம்ம சொல்லணும். எஸ் யூ ஷுட் டெல், நல்லா ஸ்ட்ரிக்டா இருக்கிற மாதிரி தான் சொல்ற மாதிரி தான் இருக்கணும். ஆனா அதுல வந்து அந்த உண்மையை சொல்லும் பொழுது மன நோகாம இருக்கிற அளவுக்கு சாஃப்டான ஒரு ஸ்பீச்சை வந்து நம்ம எடுத்துட்டு வரணும். ஸோ வி மஸ்ட் ஸ்பீக் தட் ரியல் ட்ரூத். உண்மையா, அதாவது இந்த பிரபஞ்சத்துல நிகழக்கூடிய அந்த கருத்தை நம்ம கண்டிப்பா சொல்லணும். அப்படி இல்லைன்னா நம்ம இதை வந்து பரிபாலிக்கலன்னாக்கா தெய்வீகமான நிலையற்ற ஒரு நாகரிகத்தை தான் நாம் எல்லாருமே அடைவோம் என்பதையும் நாம கண்டிப்பா சொல்லணும். அதுதான் ஃபேக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதருடைய ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல இருந்து இந்த இடத்துல மேற்கோள் காட்டி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக்சுவலி ஹோல் கிளாஸ் டிஸ்கஷன் இது வேணா நம்ம பண்ணலாம். இப்போ one should not speak in such a way as agitate the mind of others. Discuss the significance, why it's important to speak in a way with the audience will be able to relate with, understand, rather than agitate their minds and disturb their faith. இல்லையா? அவங்களோட நம்பிக்கையை நம்ம என்னைக்குமே உருக்குலைக்க கூடாது. இன்னொரு எக்ஸாம்பிள் இப்ப நம்ம பார்க்கலாம். இதுல வந்து பிரபுபாதர் அவர்கள் அமெரிக்கா சென்ற பொழுது அவர் ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல இருந்தார், அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போனார். ஐ திங்க் நியூயார்க்னு நினைக்கிறது. நியூயார்க்ல இருக்கும்பொழுது அது ஒரு கீழே வந்து பார், ரெஸ்டாரண்ட், அதுக்கு மேல ஒரு இடம், அதுலதான் இருந்தார். சோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா குடிக்கிறது, இந்த இது கிளப் எல்லாமே இருந்தது. சோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துலதான் படிச்சோம். அப்படிங்களா? சோ ஐ திங்க் நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நாயோட ஸ்மெல்லு, அந்த டூல்ஸோட ஸ்மெல்லும் ரொம்ப சத்தம், அந்த மாதிரி இடத்துல நேத்து படிச்ச மாதாஜி அந்த ரூம்ல இருந்தாரு. அவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் அவருக்கு. ஆமா, நாம என்ன நினைப்போம், எனக்கு ஜபம் பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் பண்றாங்க அப்படிதான் நாம நினைப்போம் இல்லையா? ஆனா பிரபுபாதர் அந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் அதெல்லாம் தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை. ஆனா அவர் என்ன அந்த அளவுக்கு ஒரு தவ வாழ்க்கையை மேற்கொண்டார் இல்லையா? ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரியான இலக்கை நோக்கி நாம கண்டிப்பாக செல்ல வேண்டும். நம்ம வீட்டுல கூட நம்மளை ஏத்துக்கொள்ள மாட்டாங்க. சோ சிலது எல்லாமே நம்ம எல்லாருமே இப்போ ISKCON ஃபாலோ பண்றோன்றோம் இல்லையா? சோ எல்லாருக்குமே வந்து இந்த ஆர்கனைசேஷன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமே கிடையாது. ஏன்னா அதனுடைய உண்மையான, அதாவது இந்த ஆர்கனைசேஷனுடைய உண்மையான இது வந்து சேவை என்னன்றதே தெரியாம தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம வீட்லயே இருக்கிறவங்களுக்கே அது தெரியாது இல்லையா? நம்மளதான் என்ன இவங்க பொழுது விழிஞ்சா பொழுது போனா புக்கை எடுத்து வச்சுக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்க இல்லையா? இப்படிப்பட்டது எல்லாமே இருக்கும். சில வீட்டுல எல்லாம் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், கண்டிப்பாக இல்லாம இருக்காது. ஆனா அதுக்காக அவங்க அப்படி சொல்றாங்களேன்ட்டு நம்ம அதை வருத்தப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. அவங்களுக்கு அது தெரியல, அதனுடைய முக்கியத்துவம் தெரியல, பகவானே அவங்களுக்கு அதை தெரியப்படுத்து அப்படின்னு ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு நம்ம வேலையை நம்ம செய்துட்டு போகணும். அவங்க என்ன இடர்பாடு கொடுத்தாலும் அதை பத்தி எல்லாம் நம்ம மைண்ட்ல வச்சுக்க கூடாது. நம்ம குறிக்கோள் என்ன? பக்தி தொண்டு புரியறது,
இந்த படிச்சு தெரிஞ்சுக்கிறது, பிரபுபாதருடைய எழுத்துக்களை நம்ம கண்டிப்பா வாசிக்கணும். இதுதான் நம்ம அவருக்கு செய்யக்கூடிய தொண்டு இல்லையா? சோ வாணி மூலியமா தான் அவரோட நம்ம சம்பந்தப்பட்டிருக்கோம். ஈச சிக்ஷா குரு. அதனால அவருடைய இந்த எழுத்துக்கள்லயே நம்ம வாசிச்சுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும். சோ ஆஸ்டரிட்டி ஆஃப் மனத்தவங்கள், இது நம்ம வெளியில தான் நம்ம போராடுறது கிடையாது. மனசுக்குள்ளேயே 1000 முறை நம்ம வந்து யுத்தம் பண்ணிட்டேதான் இருக்கும் எப்பவுமே. Satisfaction of mind can be obtained only by taking the mind away from the thoughts of sense enjoyment. இல்லையா? இந்த புலன்களுடைய திருப்தி கொள்ள, ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாதான் என்னால படிக்க முடியும். எக்ஸாம்பிள் ஸ்பிரிச்சுவல் இதையே நம்ம எடுத்துக்கலாம். பௌதீகத்துக்கே போக வேண்டாம். பௌதீகம் ஜென்ரலா நம்ம எல்லாரும் பேசக்கூடிய ஒன்றுதான். புலன் நுகர்ச்சி செயல்கள் எல்லாமே பேசக்கூடிய ஒன்றுதான். ஆனா ஆன்மீகத்திலயும் நமக்கு வந்து எதிர்பார்ப்புகள் வச்சுட்டு உட்கார்ந்துருப்போம் இல்லையா? சோ அதெல்லாம் கூட தேவையே கிடையாது. மன திருப்தி என்பது நாம எவ்வாறு அதை ஏற்றுக்கொள்கின்றோமோ அதை பொறுத்துதான் மன திருப்தியே. த மோர் இந்த புலனுக்கு எனக்கு ரொம்ப இந்த காதுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாது, இந்த காதுக்கு நான் வந்து சொகுசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஃபில்டர் பண்ணணும்னு மனசுல நாம வந்து மனதை வந்து பக்குவப்படுத்தினாலே இந்த பக்கம் என்ன கத்தின்னு இருந்தாலும் அதை நம்ம கண்டிப்பா ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். ஒன்றில் லைத்து விட்டால் நம்ம பக்கத்துல என்ன நடக்கிறதுன்றதை நம்ம உணராமலே நம்முடைய செயல் நாம் ஈடுபட முடியும். அப்படிப்பட்ட ஒரு மனசைதான் நம்ம எடுத்துட்டு வரணும். The more the mind becomes dissatisfied, இல்லைன்னா நம்ம சுத்தி நடக்கக்கூடிய அதாவது செயல்கள் மட்டும்தான் நம்ம காதல விழுந்துட்டு இருக்கோம், நாம போக்கஸ் நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம். அது எல்லாமே டிஸ்டர்பன்ஸ். அதனால நம்ம மூடு வந்து ஸ்பாயில் ஆகிறது, இந்த மாதிரி நிலைகள் தான் வரும். The best quote is to divert the mind into the Vedic literature, which is full of satisfying stories, as in Puranas and the Mahabharata. இல்லையா? Silence means that one is always thinking of self-realization. அழகா சொல்லியிருக்காரு. ஒருத்தர் சைலன்ஸா இருக்காங்கனாக்கா அப்படின்னா ஆன்மீகமற்றவர்கள் கிடையாது. ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் ரொம்பவுமே சைலண்டா இருக்காங்கனாக்கா அவர்கள் வந்து ஆழ் சிந்தனையில் இருக்காங்க, தான் யார் என்ற உணரக்கூடிய நிலையில இருக்காங்க அப்படிங்கிறது பொருள். கன்க்ளூஷன் இது குரூப் ஆக்டிவிட்டி. ஒரு நிமிஷம், நிறைய குரூப் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு, நம்ம வேணா அடுத்த வாரம் குரூப் ஆக்டிவிட்டிஸே பண்ணலாம். ஓகே, there are 3 kinds of இது சத்விக், ரஜஸ், தமஸ், இதெல்லாமே நம்ம பார்த்தாச்சு. இப்போ தட் இஸ் வர்த்தி ஆஃப் பிளேஸ் டு கிவ் சேரிட்டி. இப்போ வந்து தானங்களை பற்றி பார்க்க போறோம். யாருக்காவது நம்ம கொடுக்கக்கூடிய தானம், இது சத்வத்துல இருந்து கொடுக்கறது, ரஜஸ்ல இருந்து கொடுக்கறது, தாம்சிக்ல இருந்து கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போறோம். மேலும் டு கிவ் சேரிட்டி இன் த ஹேண்ட்ஸ் ஆஃப் பிராமணாஸ் அண்ட் வைஷ்ணவாஸ் இல்லையா? அதாவது ஒரு நல் காரியத்திற்கு வழங்குறது. இந்த இடத்துல நம்ம வந்து இப்ப நம்ம கோயிலுக்கு எல்லாமே நம்ம வந்து தானங்கள் கொடுக்குறோம் இல்லையா? சோ அது எல்லாமே வந்து நல்லது ஒரு இது. ஸோ தே எம்ப்ளாய் வாட் எவர் யூ கிவ் தேம் இன் த சர்வீஸ் ஆஃப் த லார்ட். ஸோ அந்த மாதிரி, ஆனா அது ஆத்தென்டிக்கா இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம கொடுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம என்என்டி பிரபுஜி மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே கணக்கு தான். இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே எந்த ஒரு 1 ரூபி தானம் வந்தாலும் ரெசிப்ட் வந்து வீடு வந்து சேர்ந்துடும். ஸோ அந்த மாதிரிதான் வச்சிருக்காங்க. இது நெவர் ரெசிப்ட் இல்லாம எதுவுமே இருந்தது கிடையாது. அதனால அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். ஸோ எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதற்கே செலவு செய்யக்கூடிய அந்த அத்தகையவர்களுக்கு நாம கண்டிப்பா சப்போர்ட் பண்ணோம்னா தட் இஸ் த ஆத்தென்டிக் வே ஆஃப் டூயிங் தானா. ஸோ அதனால உங்களால கூட என்ன முடியறதோ இப்பன்ட்டு கிடையாது, எப்பவுமே ஏதாவது தானம் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா நம்ம இஸ்கான் மங்களூருக்கு மட்டுமே நீங்க வந்து தானம் பண்ணுங்க. ஏன்னா அங்கே எல்லாமே டிரான்ஸ்பரன்ஸ் தான், எதுவுமே வந்து ஹைடிங் எதுவுமே கிடையாது. ஏன்னா 3 இயர்ஸா நானும் பார்த்திருக்கேன். ஸோ என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுதான் நான் இதை உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்றேன். நான் சில பேர் வந்து வாங்குவாங்க, ஆனா உபயோகப்படுத்த மாட்டாங்க அதுக்கு. ஆனா இஸ்கான் பொறுத்த வரைக்குமே எவ்ரிதிங் இஸ் 80C கொடுத்துறாங்க நமக்கு இல்லையா? ஸோ எல்லாமே டாக்ஸ் எக்ஸம்ஷனாவும் கிடைச்சிருது நமக்கு, மேலும் அது எல்லாமே அந்தந்த ஃபண்டுக்கு உபயோகப்படுத்திடுறாங்க. அதனால அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையான இடத்துல, அதாவது நல்ல இடத்துல வந்து நல்லது ஒரு காரியத்திற்காக நாம வழங்குறது வந்து சத்வகுணத்துல இருக்கக்கூடிய தானம். அடுத்து ரஜஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா செய்துட்டு தான் செய்தேன் அப்படிங்கிற ஒரு அகம்பாவத்தை வந்து வெளிப்படுத்துறது. சோ என்னாலதான் அவங்க இன்னைக்கு இப்படி ஆனாங்க, நல்ல நிலைக்கு வந்தாங்க அப்படிலாம் ஒரு உதவி செய்துட்டு நாம என்ன பண்ணுவோம், பின்னாடி பெருமையா நம்மளை பத்தி சொல்லிக்குவோம். சோ அங்க ஒரு விளம்பரம். இல்லைன்னா அவங்க கிட்ட போயிட்டு நான் இதை செஞ்சேன்னா எனக்கு இதை செய், வியாபாரமாக அவர்களிடத்துல நாம ரிலேஷன்ஷிப்பை நம்ம பில்டப் பண்றது. இது வந்து ரஜஸ்ல கொடுக்கக்கூடிய தானத்திற்கு
எடுத்துரைக்கப்பட்டது. தாம்சிக் வந்து சொல்லவே வேண்டாம். அதாவது ஒரு குடிகாரனுக்கு இந்த மாதிரியான இதுக்கெல்லாமே, அதாவது முறையற்ற இடத்துலயும் சரி, முறையற்ற செயலுக்காக நம்ம வழங்கக்கூடிய தானங்கள் எல்லாமே வந்து தாமசிக்ல சேர்ந்ததுதான். ஸோ குடிச்சிட்டு நிறைய பேர் வந்து விழுந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிச்சைக்காரத்தனமா படுத்திருப்பாங்க, கேட்பாங்க. வந்து கேட்கும் பொழுது நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்தோம்னாக்கா கண்டிப்பா அவங்க என்ன பண்ணுவாங்க, மீண்டும் எடுத்துட்டு போயிட்டு அதை அந்த கடையில கொடுத்து குடிச்சிட்டு தான் வந்து விழுவாங்க. ஸோ இந்த மாதிரி அவன் மாத்திரம் கஷ்டப்படல, அவன் கஷ்டப்படுறான்றது கூட அவனுக்கே தெரியல. குடிச்சிட்டு விழுந்து அவனுடைய மான அவமானத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டு ரோட்ல படுத்துட்டு இருக்கான். குடும்பம், பிள்ளைகள் எதையுமே அவன் வந்து கேர் பண்றது கிடையாது இல்லையா? இப்படிப்பட்ட சூழல்கள் தான் நம்ம நிறைய இடங்கள்ல பாக்குறோம். ஸோ அப்போ அப்படிப்பட்ட தானம் வந்து அது வந்து நன்மையே பயக்காது. அதுதான் வந்து அஜ்ஞானத்திலிருந்து கொடுக்கக்கூடிய தானம். ஸோ ஒருவர் அப்படிப்பட்டவர்களுக்கு தானம் வழங்கினால் அவர்கள் அஜ்ஞானத்தில் இருந்து கொண்டு தியானம் அப்படின்னா தானம் யாருக்கு கொடுக்கணும்னு கூட தெரியாம கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் வந்து சேரிட்டி இந்த தாம்சிக் ஆக்சுவலி. ஓகே, இதோட இந்த அத்தியாயம் வந்து முடிஞ்சிருக்கு. நம்ம ஒரு குரூப் ஆக்டிவிட்டி பண்ணலாமா? எல்லாரும் ரெடியா? பண்ணலாம் மாதாஜி. குரூப் ஆக்டிவிட்டி ரொம்ப முக்கியம். இந்த ஒரு இது ஆக்டிவிட்டி மட்டும் பண்ணலாம். ஓகே, எத்தனை குரூப்ஸா பிரிக்கலாம் நம்ம? எத்தனை குரூப்ஸ்? ஒரு 20ன்னா 19 இருக்கீங்க. சொல்லுங்க பிரபு. ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்துகிட்டு இருக்கிறேன், வீட்டுக்கு இன்னும் போகல. நோ ப்ராப்ளம் பிரபு, நீங்க யூ ஆர் எக்ஸ்கியூஸ்ட். இப்ப கால் எல்லாம் சரியா போச்சுங்களா உங்களுக்கு? ஒரு கால் சரியாயிருச்சு, இன்னும் ஒரு கால் இன்னும் ஆகல. ஓகே ஓகே, அது கொஞ்சம் பயங்கரமான, அது ரொம்ப சதையெல்லாம் புரண்டி எடுத்துட்டாங்க. ஓகே ஓகே, ஆகிறதுக்கு எல்லாருமே மணி பிரபுக்காக நீங்க எல்லாருமே ஒரு மாலை வந்து அவருக்கு பிரபு நீங்க சொல்லலாம். அவரே சொல்ல பிரபு நீங்களே சொல்லுங்க. எல்லாரும் அவருக்காக ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க அவருக்கு. சொல்லுங்க பிரபு, நீங்களே சொல்லுங்க. All devotees, please pray for me to heal this wound immediately or quickly, please. ஷூர். ஆனா உங்களுக்கு என்ன ஆச்சுன்றது சொல்லுங்க. இல்ல மாதாஜி, ஒரு காலையில ஸ்கூலுக்கு என்னோட கிராண்ட் சனை ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு போகும்போது பின்னாடி வந்து ஒரு ஆட்டோக்காரர் இடிச்சு தள்ளிட்டாரு. அதுல கால்ல ரொம்ப அடிபட்டு கொஞ்சம் அதிகமான ஃபிளஷ் டேமேஜ் ஆயிடுச்சு. ஹீல் ஆகிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு டாக்டருங்களே சொல்லிட்டாங்க. இந்த மீன் டைம் சுகர் வேற எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த சுகர் குறைஞ்சாதான் இந்த ஹீல் வந்து ஆகும் அப்படின்னு சொல்லி மெடிக்கேஷன் இருக்காங்க. அது ஒரு 3 daysக்கு ஒன்ஸ் போய் ட்ரெஸ்ஸிங் வேற பண்ணிட்டு வரணும். இது இல்லாம வந்து மெடிசன்ஸ் வந்து நிறைய கொஞ்சம் சாப்பிடுறதுல கிடினஸாவே இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாவே ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த கிளாஸ் விடக்கூடாதுங்கிறதுக்காகவே படுத்துக்கிட்டே வேற பார்த்துட்டு. நோ ப்ராப்ளம் பிரபு, யூ டேக் கேர் ஆஃப். நீங்க உங்களுடைய எக்ஸாம்ஸ் எது இருந்தாலும் நீங்க அப்புறமா கூட நீங்க எழுதலாம். ஃபர்ஸ்ட் நீங்க உடம்பு நல்லா பாத்துக்கோங்க, ஜபம் பண்ணுங்க. நீங்க படுத்துட்டே கூட ஜபம் பண்ணுங்க. முடியாத பட்சத்துல பகவான் வந்து அது விடுறது இல்ல மாதாஜி. எப்படியாவது அந்த 16 ரவுண்ட்ஸ் முடிக்காம அன்னைக்கு நைட்டு தூங்குறது இல்ல மாதாஜி. கிரேட் பிரபு. எல்லாருமே பாருங்க, அவருடைய ரோல் மாடலை நம்ம எடுத்துக்கணும் எல்லாருமே. சோ அவரை கம்பேர் பண்ணும்போது நமக்கெல்லாம் பகவான் வந்து அட்லீஸ்ட் நடந்து எழுந்து ஓடக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்திருக்காரு. சோ அட்லீஸ்ட் நம்ம இந்த கவுண்ட்ஸ் எல்லாம் நம்ம நீட்டா பண்ணி பக்தியில நம்ம முன்னேறணும். அவருக்காக எல்லாருமே ஒரு மாலை நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது அவர் நினைச்சு பகவான் அவருக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கட்டும் நீங்க எல்லாருமே பிரார்த்திங்க. கண்டிப்பா செய்யறோம் கண்டிப்பா செய்வோம் மாதாஜி. எந்த காலுன்னு சொல்லி மாதாஜி, அந்த காலுக்கு நாங்க தனியா பண்றேன். நானு வந்து டிஸ்டன்ஸ் ஹீலிங் பண்ணுவேன். ரெண்டு காலும் சரியாகணும். 2 காலும் அவருக்கு நல்லா மாதாஜி. போத் லெக், 2 காலுமே. ஒண்ணு வந்து 2 காலுமேவா? ஆமா, ஒண்ணு வந்து முட்டிக்கு கீழே, இன்னொன்னு ஃபிங்கர்ல, அந்த லிட்டில் ஃபிங்கர், ரைட் லெக்ல லிட்டில் ஃபிங்கர் வந்து ரொம்ப இதுவாயிடுச்சு. சோ அதனால வந்து அந்த ஃபிளஷ் எல்லாம் சுரண்டி பஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு.
அதுல ரொம்ப எடுத்துட்டாங்க, ஃப்ளஷ் நிறைய எடுத்துட்டாங்க. அது ஹீல் ஆகிறதுக்கு நடக்க முடியாது. அப்படி கொஞ்சம் ஆட்டோல போயிட்டு ஆட்டோலயே வந்துடுறோம் ட்ரெஸ்ஸிங்க்கு மட்டும். சரியாயிடும் பிரபுஜி, சரியாயிடும் பிரபுஜி, நிச்சயம் சரியாயிடும் பிரபுஜி. தேங்க்ஸ் கண்டிப்பா சரியாயிடும். சுகர் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க பிரபுஜி, சுகர் தான் இருக்க கூடாது. எல்லாருமே சேர்ந்து ப்ரே பண்றோம். எல்லாருமே சேர்ந்து ப்ரே பண்ணுங்க பிரபுக்காக. ஓகே, சோ லெட் ஹிம் கெட் கியூர். ஆக்சுவலி பிரபு, நீங்க முடிஞ்சாக்கா நீங்க ஜஸ்ட் ஒரு சைலண்ட் லிசனரா இருங்க போறோம் இன்னைக்கு. உடம்பு நல்லாற வரைக்கும் யூ கேன் பி ஒன்லி சைலண்ட் லிசனர். ஓகே, எனக்கு இந்த கிளாஸ் எல்லாம் மிஸ் பண்ண கூடாதுன்னு ஒரே ஒரு ஆதங்கம் தான் சொன்னாங்க. கண்டிப்பா பிரபு, கண்டிப்பா பிரபு. தேங்க்ஸ் மாதாஜி. தேங்க்யூ. ஸோ 17.15 ஸ்லோகம் இதை நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம் இப்போ. ஸோ இந்த இது வந்து 2 குரூப்பா நான் பிரிச்சுறேன் நானு. ஸோ நீங்க எல்லாருமே வந்து கருத்துக்கள் நீங்க ஃப்ரேம் பண்ணிட்டு சொல்லலாம். சிக்னிபிகன்ஸ் இதை வந்து அடுத்தவங்களுக்கு உபதேசிக்கிறதுக்கு வந்து எந்த விதத்துல நம்ம வந்து டிஸ்கஸ் தி சிக்னிபிகன்ஸ் ஆஃப் தி ஸ்டேட்மெண்ட் ஃபார் தி ப்ரீச்சர்ஸ் ஆஃப் கிருஷ்ண கான்ஷியஸ், why it is important for us to speak in a way which the audience is able to relate with, understand rather than agitate their minds and disturb. இல்லையா? நீங்க எல்லாரும் கூட ஒரு ஆடியன்ஸா தான் இருந்து கேட்டுட்டு இருக்கீங்க, நானும் ஒரு ஆடியன்ஸா இருந்து கேட்டிருக்கேன். சோ எதற்கு நம்ம வந்து உள்ளதை உள்ளபடி எடுத்துரைக்கணும். ஆனா அந்த உள்ளதை உள்ளபடி எடுத்துரைத்தால் பக்தர்களுக்கு வந்து மனசு வந்து சங்கடம் வராம இருக்கணும். சில பேர் பேசும்போது சங்கடம் வரும், அவங்க உண்மையை தான் சொல்லுவாங்க, ஆனா சொல்ற விதம் வந்து நமக்கு ஹர்ட்டிங்கா இருக்கிற மாதிரி நினைப்போம் நம்ம, இல்லையா? சில பேர் அது வந்து இன்னும் டைரக்ட் ஹிட்டாவே சொன்னா கூட அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வரும், இல்லையா? அது ஏன் அப்படிங்கறது வந்து நம்ம அதுக்கான டிஸ்கஷன் தான். மணிமேகலை மாதாஜி இதை வந்து தமிழ்ல கன்வெர்ட் பண்ணி குரூப்ல போடுங்க. சோ நான் உங்களை எல்லாருமே வந்து 2 குரூப்பா பிரிக்கிறேன் நானு. எல்லாருமே பேசணும், எக்ஸப்ட் மணி பிரபு தவிர எல்லாருமே பேசணும். அட்லீஸ்ட் 1 பாயிண்ட் 2 பாயிண்ட் சொல்லுங்க, நோ இஷ்யூஸ். ஆக்சுவலி எதுவுமே சொல்லாம கூட இருக்கக்கூடாது. ஓகே, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம், இல்ல இப்படி சொன்னா நல்லா இருக்கும்ங்கறத வந்து நீங்க சொல்லலாம். ஓகே, திஸ் ஒரு டிஸ்கஷன். ஒரு 10 மினிட்ஸ் எல்லாருமே வந்து பிரேக் எடுத்துட்டு மாதாஜி, மணிமேகலை மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. இல்லைன்னா மல்லிகா மாதாஜி நீங்க என்ன போடுங்க கன்வெர்ட் பண்ணி. இருக்காங்க மாதாஜி. ஓகே, 17.15 வச்சுதானே மாதாஜி. ஆமா, மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தாத வகையில நம்ம வந்து. ஆமா, 17ல 15. 17ல 15. ஹரே கிருஷ்ண மணி பிரபு. நரசிம்ம கவச்சம் கேளுங்க பிரபு, அது ரொம்ப சேஞ்சஸ் எடுத்துட்டு வரும். மாதாஜி அந்த நரசிம்மரோட அதுக்கு ஸ்தோத்திரம் கூட கொடுத்திருக்காங்க. அதுவும் அது வந்து எனக்கு நேத்துதான் யாரோ சொன்னாங்க, சம்திங் ரேக்கி ஹீலிங் கூட பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னால உட்காரவே முடியாம பிராணிக் ஹீலிங் பண்ணுவேன் நானு, எனக்கு சொல்லுங்க மாதாஜின்னாங்க. யாரு சொன்னாங்கன்னு எனக்கே தெரியும். நான் சொன்னேன் உங்ககிட்ட. ஓ, நீங்க தான் சொல்லிங்களா மாதாஜி? ஓகே ஓகே மாதாஜி, நீங்க எமர்ஜென்சினா சொல்லுங்க அப்படின்னு. கரெக்ட், யாரு சொன்னாங்கன்னு எனக்கு ஞாபகம் வரல எனக்கு. ஓகே, சோ நீங்க வேணா மணி பிரபுக்கு கொஞ்சம் அது பண்ணுங்க மாதாஜி. சொல்லும்போது அவர் ஹெசிடேட் பண்ணும்போது நினைச்சு இது ஆக்சிடென்ட் தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஓகே, தேங்க்ஸ் மாதாஜி. கரெக்டா ஆக்சிடென்ட்னு சொன்னாரு அவரு. ஆக்சிடென்ட் தான். No பிரபு, this is where the association stands for. ஓகே, எல்லாருமே நம்ம மக்கள், நாம எல்லாரும் ஒன்று என்று நினைக்கக்கூடிய அந்த மனசு நமக்கு இருக்கணும். ஒருத்தருக்கு கஷ்டம் வந்தா இன்னொருத்தர் வந்து தோள் கொடுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு இது. அத கூட செய்யலாம். இதுதான் சாது சங்கம். ரொம்ப தேங்க்யூ மாதாஜி. அவருடைய வீடியோ கொஞ்சம் காட்ட சொல்லுங்களேன். ஏன் மாதாஜி? வீடியோ ஓபன் பண்ண சொல்லுங்களேன் அவருக்கு. ஃபேஸ் வேணும்ன்றது இல்லையா மாதாஜி நம்மளுக்கு? இல்ல, ஃபேஸ் வேணா நல்லா தெரியும். அந்த எந்த இடம் லோட் பண்ற மாதாஜி. ஃபேஸ் பார்த்தா அந்த ஃபேஸ் தலை மேல இது பண்ணி பண்ணுவோம். அதுக்கு நம்ம நேம் சொன்னாலே போறோம். இல்ல, அவரோட இது ஓபன் பண்ணா கூட போறோம். ஓகே, நோ ப்ராப்ளம். இருங்க நான் எனக்கு அவர் அமிச்ச ஒரு போட்டோ இருக்கணும், நானே செக் பண்றேன்.
யாருக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் எல்லாருமே அவர்களுக்காக வந்து நம்ம கண்டிப்பா பிரார்த்தனை செய்யணும். இதை ஒரு ஸ்டாண்டர்டா நம்ம வச்சுக்கலாம். ஓகே, ஒரு ரவுண்டு பண்ணணும். இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு 3 முறை சொல்லிடலாம் மாதாஜி. அவருக்கும் மனசு சொல்லிடுவோம் சமாதானம், மாதாஜி. நிம்மதி கிடைக்கும். எல்லாரும் சொல்லல, எல்லாருமே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா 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 பிரபு கிருஷ்ணா நித்யானந்த ஹரே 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 ராம ராம ஹரே ராம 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 ஹரே ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 ராம ஹரே ராம கிருஷ்ண ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே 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 ராம ராம ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம. தேங்க்ஸ் மாதாஜிங்க. மாதாஜி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நோ நீட் டு டெல் நன்றி எல்லாம் எதுவும் சொல்ல வேண்டியது இல்ல. சொல்லாதீங்க. நீங்க ஹரே ராம் ராம் ஹரே ஹரே உடம்பு நன்னா போறோம் உங்களுக்கு. ஹரே ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. எல்லாரும் இந்த கொஸ்டின் நோட் பண்ணிக்கினீங்களா? இல்லை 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 Note. பண்ணிக்கிறேன். நோட் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுமே நோட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு 10 minutes டிஸ்கஷன் பண்ணலாம். போட்டிருக்கேன் மாதாஜி, குரூப்ல குரூப்ல போட்டிருக்கேன். போட்டீங்களா? ஓகே, எல்லாரும் குரூப்ல பாத்துக்கிறீங்களா? இருங்க கொஞ்ச நேரம். ஒருவர் மற்றவர்களின் மனதை கலக்கமடைய செய்யும் வகையில் பேசக்கூடாது. கிருஷ்ண உணர்வின் பிரசங்கிங்களுக்கு இந்த அறிக்கையின் முக்கியத்துவத்தை பற்றி விவாதிக்கவும். பார்வையாளர்கள் தங்கள் மனதை கிளர்ச்சி அடைய செய்வதற்கும் அவர்களின் நம்பிக்கையை தொந்தரவு செய்வதற்கு பதிலாக நாம் தெரிந்து கொள்வோம். Important for us to Even speak. even on the public speaking la kuda you should know the audience to whom you are going to speak in. Correct. என்ன பசங்க போய் தத்துவத்தை போய் சொன்னா நிச்சயமா அது பாட்டு கொட்டாவி. ஓகே, இப்ப நான் உங்களை எல்லாருமே பிரிக்கட்டுமா? Shall I break down room? Okay மாதாஜி. யாரதோ பயங்கரமா ஆடியோ சவுண்ட் சத்தம் வருது. யாருதுன்னே தெரியல எனக்கு. விஜயகுமாரி மாதாஜி இது. அப்படியா? ஆமா கண்டுபிடிச்சேன். அதுதான் அந்த கிரீன் பாப்பா மேல வரும். இது சத்தம். இப்ப நான் ஓகே, இப்ப நான் உங்களை எல்லாருமே 2 groups பிரிச்சிருக்கேன். ஓகே, ஆளுக்கு 1 point சொன்னா கூட போதும். 10 minutes have a discussion and come back.
மாதாஜி ஸ்பீச்சே கேட்கல. హరే కృష్ణ ప్రభు, వాళ్ళందరూ డిస్కషన్స్ పోయిండారు ప్రభు, అందుకే మాట్లాడలేదు, నేను మ్యూట్ లో ఉన్నాను. హరే కృష్ణ మాతాజీ. హరే కృష్ణ మాతాజీ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், குரூப் 1 ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாரும் குரூப் 1 எல்லாரும் கேக்கல மாதாஜி. ஏன் நல்லா கேக்குதே, நான் இன்னும் மியூட் பண்ணலையே, அப்பயே மியூட்ல தான் வச்சிருந்தேன். கிளியரா இருக்கு மாதாஜி, எபிள் டு ஹியர். கிளியரா இருக்கு. நீங்க
வாக்குத்தவம் பத்தி வந்து சொல்றாங்க. வாக்குத்தவத்துக்கு வந்து உதாரணமாக யுதிஷ்டர் நம்ம வந்து சொல்லலாம். யுதிஷ்டர் என்னைக்குமே வந்து பொய் உரைக்க மாட்டார். நம்ம வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து இனிமையாகவும் அடுத்தவங்களுடைய மனதை புண்படுத்தாம வீடியோ ஆன் பண்ணா நல்லா இருக்கும். நான் ஒருத்தி தான் தெரியும் வீடியோல மோட்டிவேட்டிங்கா வந்து பேசணும் அப்படின்ட்டு வந்து எல்லாரும் ஒரு பாயிண்ட் சொன்னா கூட போறோம். எஸ் மாதாஜி, ஒரு பொது இடத்துல நம்ம பேசுறோம் மாதாஜி, அவங்க கிட்ட நம்ம பாட்டுக்கு பேசிட்டே போறோம். ஆனா அவங்கள பத்தி தவறா அவங்களுக்கோ அல்லது அவங்க மனசு புண்படும்படியாகவோ நம்ம தவறாக பேசினா கூட, ஆனா நமக்கு அது தவறுன்னு தெரியாது. ஆனா அவங்க அதை தவறா எழுந்துக்கிட்டா அவங்க கிட்ட ஒரு ஈகோ பார்க்காம சாரி கேட்டுடலாம் மாதாஜி. உங்களை புண்படும்படி நான் பேசல, நான் பொதுவா சொன்னேன், அது உங்களுக்கு மனசு புண்படி இருந்தா பரவாயில்ல, சாரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈகோ பார்க்காம அவங்க கிட்ட சாரி கேட்கலாம். அதே போல யாருக்காவது ஒரு கஷ்டத்துல இருக்கும் பொழுதோ அல்லது ஏதோ ஒரு இதுல இருக்கும்பொழுது அவங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய இதுல அவங்களுக்கு தன்னம்பிக்கை வரக்கூடிய அளவுல அவங்க கிட்ட பேசணும் மாதாஜி. அவங்களுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தைகள் சொல்லி தன்னம்பிக்கை வர்ற மாதிரி, நீ செய்வ, நீ நல்லா வருவ அப்படின்னு எல்லாம், உனக்கு எல்லாம் வரும் அப்படின்னு நல்ல ஒரு பாசிட்டிவா நம்ம பேசணும்னா அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு உற்சாகமும் கிடைக்கும் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. அடுத்து வேற யார் ஷேர் பண்ண போறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த எனக்கு சார்ஜ் போயிரும் போல, நான் சொல்லிடுறேன் மாதாஜி. ஒரு மாணவனுக்கு வந்து அறிவுரை கூறுறப்போ நான் எப்பவுமே நினைப்பேன், பகவான் கிருஷ்ணர் மாதிரி இருக்கணும்ட்டு. அர்ஜுனன் என்னென்ன கேள்வி, நான் ஒண்ணுமே போரே செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு போயிடுறாரு, என்னென்னவோ காரணம் எல்லாம் சொல்லி உதறிடுறாரு. பேசாம அமைதியா கேட்டுக்கிறாங்க. பகவான் ஒண்ணுமே பேசல. கடைசியில அவர், ஏன்னா அவன் மனசுல இருக்கிறத எல்லாம் சொன்ன பிறகு அவரை வந்து எப்படி அதே மாதிரி மாணவன் வந்து ரொம்ப ஒரு சில நேரங்கள்ல ஆசிரியரை வந்து கருத்து பேசுவான். இப்பெல்லாம் வந்து இதை வச்சு கூட அடிக்கிறான், செய்யறான், என்னென்னவோ நடக்குது. அந்த நேரம் எல்லாம் பொறுமையா இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் தனியா வந்து அவனை கூப்பிட்டு வந்து அவனுக்கு கவுன்சிலிங் மாதிரி, அறிவுரை மாதிரி, ஏன்பா அப்படி நடக்கிற, இது மாதிரி நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லணும். பகவான் வந்து எப்படி பொறுமையா எல்லா கேள்விகளுக்குமான பதில வந்து பின்னாடி அவருக்கு நல்லபடியாக எடுத்து சொன்னாரோ அது மாதிரி மாணவர்களுக்கு வந்து நம்ம அறிவுரை வழங்கணும் அப்படிங்கிறது தெரியுது. அதுதான் வாக்குதவம். இனிமையா சொல்லணும். இப்ப ஸ்கூல்ஸ்ல எல்லாம் பேரண்ட்ஸோ அல்லது மேனேஜ்மெண்ட் மற்ற மெம்பர்ஸோ எங்க ஸ்கூலுமா நாங்க இப்படிதான் நடப்போம் அப்படின்னு எல்லாம் வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு முரடர்கள்லாம் வருவாங்க. அவங்களையும் கூப்பிட்டு அமைதியா உட்கார வச்சு நம்ம வந்து உங்க ஸ்கூல் எங்க ஸ்கூலுங்கிறது இல்லையா, நம்ம ஸ்கூல்னு சொல்லுங்க, நம்ம ஸ்கூலுக்காக எல்லாரும் உழைக்கிறோம், நம்ம வந்து இப்படி இருக்கணும், இந்த பேஸ் இதுதான் இது மாதிரி மார்க் வாங்க, நம்மளுக்கு இப்படி குரூப் தான் சூட்டபிள், அதனாலதான் கொடுத்துருக்கோம், அவ நல்லா வருவா அப்படின்ட்டு இனிமையா நல்ல முறையில எடுத்து சொன்னா அவங்க புரிஞ்சுக்கிறாங்க மாதாஜி. அதே மாதிரி எனக்கு ஒரு இன்சிடென்ட் எப்படின்னா, என் வீட்டுல வந்து எதிர்த்து எனக்கு வந்து வேப்ப மரம் ரொம்ப கஷ்டமா இருந்தது, சாக்கடையெல்லாம் அடைச்சிக்கிட்டு. அதை வெட்டுறப்போ என் வீட்டுக்கு எதிர்த்து நான் வச்ச மரம் தான். அது கொஞ்சம் அங்கிட்டு அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கிற கிளைய மட்டும் வெட்ட சொன்னதுக்கு ஃபுல்லாவே வெட்டிட்டாங்க. அந்த சத்தத்துல நான் வெளியவே போக முடியல. அந்த அம்மா வந்து அப்படி சத்தம் போடுறாங்க, எப்படி ஏன் மரத்தை வெட்டலாம், நான் வெட்டவே சொல்லலாமா, அந்த எலக்ட்ரிக் இந்த வயர்லாம் எடுத்து சொல்லி காசு கொடுத்து எல்லாம் செஞ்சதுனாலதான் என் மரத்தை தான் வெட்ட சொன்னேன், அது ஃபுல்லா வெட்டிட்டாங்கப்பா, அதுக்கு நான் காரணம் இல்லைன்னு எவ்வளவு சொல்றேன். அப்படி சண்டைக்கு வர்றாங்க. ஆனா நான் ரியாக்ட் பண்ணல மாதாஜி, நான் மாட்டுல உள்ள வந்துட்டேன் அமைதியா. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நானே கூப்பிட்டு என்ன நடந்ததுன்னு சொல்றப்ப அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. சரிதான் டீச்சர், நீங்க வச்ச மரம் தான், நான் தெரியாம நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து எடுத்து சொல்லக்கூடிய விதத்துலதான் வந்து மாணவர்கள்னாலும் சரி மக்கள்னாலும் சரி நல்லா கொண்டு வர முடியுங்கிறது. பகவான் கிருஷ்ணரை நினைக்கிறப்போ நம்ம இன்னும் வந்து கொஞ்சம் ரிஃபைண்டா இருந்திருக்கலாமோ, கொஞ்சம் அமைதியா தான் இருந்தோம் மாதாஜி. இன்னும் வந்து ஒரு ஆசிரியக்கூடிய ஒரு தகுதி எப்படி இருக்கணுங்கிறத ரொம்பவே தெரிஞ்சுக்கிட்டோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமக்கு வாக்கு தவம்ங்கிறது மெயினானது. இனிமையா மற்றவங்க மனசு புண்படக்கூடாது, அதுதான் நமக்கு மெயினானது. நம்ம பிள்ளையா இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டா இருந்தாலும் சரி, நம்ம அவங்க மனசு புண்படாதபடி இருக்கணும். மனவள கலையில நாங்க கத்துக்கிட்டது ஒண்ணு மாதாஜி,
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சொல்லுவாங்க, என் ஒய்ஃப் வந்து ரொம்ப சண்டை பிடிச்சிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, மணவளக்கலையில இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட். அப்போ சுவாமிஜி சொல்லுவாங்க, நீங்க வந்து எல்லாரையும் வாழ்க வளமுடன் வாழ்த்துறீங்க இல்ல, உங்க ஒய்ஃபு, உங்க பிள்ளைக, மற்ற உங்க உறவினர்கள், பொது மக்கள் எல்லாரையும் வாழ்த்துறப்போ திரும்பவும் உங்களை எதிர்த்து பேசக்கூடிய உங்க ஒய்ஃபுக்கும் வாழ்க வளமுடன்ட்டு பல தடவை வாழ்த்துங்க. இன் கோர்ஸ் ஆஃப் டைம் ஷீல் பி ஆல் ரைட் அப்படின்பாங்க மாதாஜி. நிஜமாவே அது ஒரு நல்ல ஒரு எனக்கு அறிவுரையா தெரிஞ்சது மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நான் சொல்லுவா மாதாஜி. சாதாரணமா ஒரு 2 பேரை கம்பேர் பண்ணியே பேசக்கூடாது மாதாஜி. ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ணி பேசும்போது ஒருத்தருக்கு தாழ்வு மனப்பான்மையும் மற்றவங்களுக்கு தான் தான் அது வந்து கிளாஸ்ல முக்கியமா நம்ம ஃபாலோ பண்ணணும். 2வது இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் இந்த ஆன்மீக கதைகள் இதெல்லாம் சொல்லும்போது எடுத்துக்காட்டுகள் சொல்லி அவங்களுக்கு அதை நிரூபிக்கிற மாதிரி சொன்னோம் அப்படின்னா அந்த கருத்து அவங்களுக்கு மனசுல நிரந்தரமா படியும். அதையும் அதை வந்து அந்த எடுத்துக்காட்டுகளும் அவங்களுக்கு நல்லதை பயன்படுத்தக்கூடிய உரையா எடுத்துக்காட்டுகளாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது அது வந்து இனிமையாகவும் ஒரு கதை மூலமாகவும் ஒரு பாட்டு மூலமாகவும் நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வந்து அவங்களுடைய மனசுல இருக்கும். எப்படி நமக்கு இது பண்ணாலும் அவங்களுடைய மனது துன்புறுத்தக்கூடாது. மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பேசுறதோ செய்யக்கூடாது. 2வது நீ இதை செய்யல அப்படின்னா உனக்கு இந்த விதமான தண்டனைகள் கொடுப்பேன் அப்படிங்கும்போது அந்த தண்டனைகள் தான் உனக்கு மனசுல வறுமை ஒழிய அதை நல்லபடியா செய்யணுங்கிற இது கிடையாது. இது நீ செஞ்சா உனக்கு இந்த நல்லது நடக்கும், இதனால நீ முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பாசிட்டிவ் முறையிலேயே அந்த பேச்சுக்கள் எல்லாம் நம்ம பேசலாம். 2வது பேச்சு தான் முக்கியமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்க்கறதுனுடைய ஒரு முக்கியமான கருவின்னு நான் நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது ஃபர்ஸ்ட் குரூப் 1ல பேச போறீங்களா? மாதாஜி நான் சொல்றேன். சொல்லுங்க. நம்ம பேசுறத எப்பவுமே பக்தியோட பேசணும். நம்ம கிட்ட சுவாமியை நினைச்சு நம்ம பேசணும்னா எப்பவுமே வாயில இருந்து பிடிக்காத வார்த்தை வராது. எல்லார்ட்டையும் நல்லதாதான் பேசுவோம். அப்புறம் அதாவது பிரிய வாக்கிய பிரதானேன சர்வே துஷ்யந்தி ஜந்தவக தஸ்மாத் ததேவ வக்தவ்யம் வச்சனே கா தரித்திரதா. நம்ம பேசுற பேச்சு மிட்டாசா இருக்கணும். எதுக்கு நம்ம நல்ல பேச்சு பேசுறதுக்காக என்னத்துக்காக தரித்திரதா பண்ணணும்? ஏன் பேசக்கூடாது? நல்ல பேச்சு தான் பேசணும். இன்னொருத்தருக்கும் நல்லதா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதா இருக்கணும். அது மாதிரி பேசினா எப்பவுமே எதையுமே நம்ம தப்பா பார்க்க மாட்டோம், பாகுபாடும் இருக்காது. இதான் என்னோட கருத்து. பேசுறத நன்னா பேசணும். நம்ம நல்லவாளா கெட்டவாளா அவள்கிட்ட இருந்து சாரி கேட்கணும், இதெல்லாம் அப்புறம். நம்ம பேசுறதே நன்னா குறைச்சு பேசணும், நன்னா பேசணும். அது இன்னொருத்தரத்துக்கும் கஷ்டம் கிடையாது, வேற எந்த ப்ராப்ளமும் வராது. பேச்சுக்கலைன்னு தமிழ்ல இருக்கு மாதாஜி. பேச்சுக்கலைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த பேச்சுக்கலைய தமிழ்ல யாருக்கும் புண்படுத்தக்கூடாது. வேண்டாதது இருந்தாக்க அதை காதுல வாங்கிட்டு விட்டுட்டு பேசாம அமைதியா இருக்கணும். மௌனம் சிறந்த மொழி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாருன்னா பேச போறீங்களா? சொன்னாங்க, நிறைய பேர் சொன்னாங்க மாதாஜி எங்க இதுல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருங்க மாதாஜி, பிரேமா மாதாஜி இருங்க, இவங்க பேசட்டும். பேச்சுல முதல்ல வந்து உண்மை இருக்கணும். பேசுறது வந்து பொய் கலக்காம உண்மையை பேசணும். அது இனிமையாவும் இருக்கணும், மத்தவங்க மனசு துன்புறுத்தாத அளவுக்கு இருக்கணும். அது ஒருத்தவங்க நம்ம சொல்ல வேண்டிய கருத்துக்களை கொஞ்சம் சுருக்கமா இனிமையா சொன்னோம்னா கேட்கறவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான இது இருக்கும். என்ன வளவளன்னு சொல்றாங்களே அப்படின்னுட்டு அழுத்து போயிடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கொஞ்சம் சொல்ல பழகணும். இதெல்லாம் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் மாதாஜி. எஸ், நாம பேசக்கூடிய வார்த்தைகளை வந்து உண்மை என்பது இருக்கணும். உண்மை இருந்தா மட்டும்தான் அந்த வாக்கு சுத்தமே வரும் நமக்கு. உண்மை இல்லைன்னா அந்த வாக்கு சுத்தமே வராது. அதுக்கு உதாரணம் வந்து யுதிஷ்டர் சொல்லலாம் மாதாஜி. எஸ், உஷா மாதாஜி சொன்ன மாதிரி. ஆமா, பையன் சொல்ல மாட்டாரு. சுருக்கமா சொல்றதுல வந்து அனுமார சொல்லலாம். சொல்லின் செல்வன் அவரு சீதையேன்னு சொல்வாரு, சொல்லி முடிச்சுட்டாரு.
மாதாஜி செகண்ட் குரூப் சொல்லலாமா? செகண்ட் குரூப் மணி பிரபு திருக்குறள் இருக்கு, அதை நான் சொல்லலாமா? சொல்லில் பயனுடைய சொல்லற்க பயனிலா சொல் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. நம்ம சொல்ற ஒரு வார்த்தையும் பயனுடையதா இருக்கணும். அத எதிராளியோட மனப்பக்குவம் அறிந்து பேசுறதுதான் வாக்குத்தவம். அப்படி ஒரு வார்த்தை இல்லைன்னா அந்த வார்த்தைக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். அப்படிங்கறத மாதிரி திருக்குறள்ல ஒரு குறள் இருக்கு மாதாஜி. இது ஓகேவா? எஸ் பிரபு, எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், செகண்ட் குரூப் பேசலாம். ஃபர்ஸ்ட் குரூப் மாதாஜி நான். அப்படிங்களா? சரி, ஓகே, நீங்க முடிச்சு. சாரி மாதாஜி. நோ ப்ராப்ளம் மாதாஜி. நடுவுல செகண்ட் குரூப் பேசிட்டாங்க. அப்படியா? நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். பேசுங்க பிரபு, பேசுங்க. இதுல ரெண்டாவது மெயின் பாயிண்ட் என்னன்னு, we have to empathize because மத்தவங்களுடைய மனசு அந்த சிச்சுவேஷன் தெரிஞ்சு we have to talk. இல்லாட்டி whatever we talk may have a negative influence. Yes. அது ஒண்ணு. இன்னொரு பாயிண்ட் என்ன, that is the tone which you speak also is very important. Because நம்ம நல்லதை இன்டென்ட் பண்ணலாம், ஆனா அந்த வே வி ஆர் எக்ஸ்பிரஸிங் இஃப் இட் இஸ் நாட் கரெக்ட் அப்படின்னா அது ரொம்ப நெகட்டிவா போறதுக்கு, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் ரொம்ப இதா இருக்கும். மூணாவது இன்னொன்னு ட்ரூத் நம்ம சொல்லும் போதும் கூட சம்டைம்ஸ் ட்ரூத் இன் சர்டன் சிச்சுவேஷன் நம்ம அப்படியே சொன்னோம்னா the other person may get affected. So நம்ம we'll have to tone the truth in such a way that it will not hurt the other person. Sometimes it's not better to tell them the truth rather than put it in a different aspect. Mataji. Correct. So there's more I thought I will just share. Thank you Prabhu for wonderful points actually. Thank you. Yes, where second batch. Yes. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி, நாங்க அபார்ட்மெண்ட்ல இருக்கோம். 144 வீடு இருக்கு. ஒரு பெரிய ஹால் ஒண்ணு இருக்கு. அதுல சும்மாதான் இருந்தது. நாங்க என்ன பண்ணோம், 4 படத்தை வச்சு அங்க போய் சாமி கும்பிட்டோம். உடனே நம்மளவங்களே அங்க வைக்க கூடாது, இது காஸ்மோபாலிட்டின், இது எல்லாரும் தான் வைக்கணும். நான் சொன்னேன், 4 செவரு இருக்கு, ஒரு செவத்துல கிறிஸ்டியன்காரங்க வச்சுக்கிட்டோம், இன்னொருத்தங்க சிங்கி வச்சுக்கிட்டோம், இன்னொருத்தங்க முஸ்லீம் வச்சுக்கிட்டோம். 24 மணி நேரத்துல யார் யாருக்கு எந்த டைம் இருக்கோ அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்படியே எல்லாம் கம்முன்னு ஆயிட்டாங்க. ஆனா இப்ப நாங்க தான் அங்க இருக்கோம், நாங்க தான் எல்லாம் செய்யறோம். இப்போ ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா எல்லாம் அங்க நடக்குது. துளசி வச்சு பூஜை பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருப்போம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா இப்ப ஹரே கிருஷ்ணா தான் சொல்லிக்கிறோம் மாதாஜி. அது எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. தேங்க்யூ. எஸ், வேற யாராவது ஏதாவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. சுருங்க சொல்லி விளங்க செய்தல் அப்படின்னு ஒரு பழம். நீங்க அத ரொம்ப பேசும்போது நம்முடைய குரலை முகத்தின் அழகு அகத்தில் தெரியுங்கிற மாதிரி முகத்தை கடுகடுன்னு வச்சுட்டு ஒரு மாதிரி பேசினா எவ்வளவு நல்லதா பேசினா கூட அது இனிமையா இருக்காது. அதனால முகத்தினுடைய ஒரு இதை வச்சே நம்ம ஏன் இவ்வளவு கடுகடுப்பா பேசுற அப்படிம்பாங்க, ரொம்ப பேசுறிய என்ன காரணம்பாங்க. அதான் முகத்தின் அழகு அகத்தின் அழகு. பாடி லாங்குவேஜ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். எஸ் ஸ்பீச்ல அது வரும். சோ இது நான் எப்பவுமே என்னோட இது ஸ்கூல்ஸ்ல இது நிறைய நடக்கும். ஒரு டீச்சர் ஒரு ஸ்டூடெண்டோட அம்மா வந்தா அப்படின்னா இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ், அவன் பையன் ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேன்றான், எக்ஸாம் சரியா எழுத மாட்டேன்றான், கிளாஸ் ஒர்க் எதுவுமே எழுதுறது இல்லை அப்படின்னு சொன்னு வச்சுக்கோங்க, அந்த டீச்சர் கிட்ட அந்த பேரண்ட் வரவே மாட்டாங்க. அம்மா வரமாட்டாங்க, கடைசியா தான் பாத்துட்டு போவாங்க. சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் எல்லாம் பாக்கணும் அப்படின்னு எந்த டீச்சர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்காங்களோ அந்த டீச்சர் கடைசியா இப்பதான் எனக்கு போன் வந்தது, எங்க ஹஸ்பண்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு வெளியில, நான் வரேன் மேடம், நான் அப்புறம் உங்களுக்கு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஓகே, இருக்காங்க நிறைய இருக்கு. நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், innumerable examples I can give you. பேரண்ட்ஸ் டீச்சர்ஸே இருக்காங்க. டீச்சர்ஸும் இருக்காங்க. எவ்வளவு மனசுல இருந்தாலும் அத வெளியில காட்டிக்காம பேசணும். உண்மையா பேசணும். வாத்தியார் நீ சிகரெட் குடிக்க கூடாதுன்னா அவன் கேட்டுருவான், நீங்க மட்டும் வெளியில போய் குடிக்கிறீங்களேன்னு கேட்பான். அதனால நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி நான் நிச்சயமா பசங்க நம்ம அதுக்கு முன்மாதிரியா இருக்கணும் மத்தாஜி, உதாரணமா இருக்கணும் மத்தாஜி. இருக்கணும். கரெக்ட். சங்கீதா, thank you very much. Yes, சங்கீதா மாதாஜி.
மத்தாஜி யாராவது பேசும்போது நம்மளும் சரி அதை கேட்கணும். கேட்டுட்டு அதுக்கேத்த மாதிரி ரிப்ளை கொடுக்கணும். நம்மளோட இன்டெலிஜென்ஸ் இருக்குன்றதுனால எதுனாலும் பேசக்கூடாது. ரிப்ளை பண்றது வந்து கரெக்ட் வேர்டு. நிறைய பேர் கவனிப்பாங்க. கவனிக்கிறது எதுக்குன்னா டு ரிப்ளை தெம், அவங்களோட நாலேஜ் பிரைட்னஸ் காமிக்கிறதுக்கோசம். அதனால ஆன்சரிங் அண்ட் லிசனிங் both is there in words, Mataji. Shravanam is important. Is very important. You should once one who listens gives you good advice. அது வந்து எக்ஸாம்பிள் வந்து நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா தான். He listens. கிருஷ்ண பரமாத்மா தான் மாதாஜி நமக்கு ஃபர்ஸ்ட் அர்ஜுன விஷாத யோகம் ஃபுல்லாவே அவர் கேட்டார் இல்லையா? மாதாஜி அதே மாதிரி இந்த பெண்கள்லாம் வந்து ஹஸ்பண்ட் பேரண்ட்ஸ் பிள்ளைகளை விட்டுட்டு கிருஷ்ணா புக்ல படிச்சோம் மாதாஜி. கிருஷ்ணா வந்து இந்த ராசலீலைக்காக வருவாங்க. அவங்க கிட்ட எவ்வளவு அன்பா அடக்கமா அமைதியா இனிமையா சொல்றாரு. பேரண்ட்ஸ்க்கு நீ செய்யக்கூடிய கடமை என்ன, ஹஸ்பண்டுக்கு என்ன செய்யணும், பிள்ளைகளை எப்படி பார்க்கணும், நீ போ உடனே ஏன் வந்த அப்படின்னு விரட்டல அவர் உடனே. அவ்வளவு அமைதியா அந்த ஒவ்வொரு அவங்களுடைய கடமையை வந்து அழகா சுருக்கமா ரொம்ப உறுதியா சொன்னார் மாதாஜி. 30th chapter இல்லையா? நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப டேலண்டா இருக்காங்க. நம்ம அவங்க கிட்ட கேட்க வேண்டியதா இருக்கு. ஆனா இந்த கூகுள் இதெல்லாம் வந்தப்புறம் என்னென்னமோ பேசுறாங்க. அதனால நம்ம அட்வைஸ் பண்ற லெவலே இல்ல மாதாஜி. இப்போ இல்ல அவங்க கேக்குறதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. அவங்க வந்து அதுக்குதான் வந்து என்ன அப்படின்னா ட்ரைனிங்ல வந்து என்ன சொல்லுவாங்க, யூ நீடன்ட் ட்ரெயின், யூ ஜஸ்ட் ஃபெசிலிட்டேட் தெம் அப்படின்வாங்க. யூ ஷுட் பி a facilitator and not a trainer அப்படின்னு. அவங்க கிட்ட ஆல்ரெடி இருக்கிறது வந்து நீங்க வந்து டேப் பண்ணி you have to polish it in such a way that they come out well. Already they are having that capacity. You should be அதாவது அது தூண்டக்கூடியவங்களா இருக்கணும். ஒரு டீச்சர் இருக்கிறத கொண்டு வரணும். மோட்டிவேஷன் சொல்லுவோம். நிறைய சொல்லக்கூடாது. You should tell to the point. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் நம்ம சொல்லணும். கரெக்டா நிறைய சொன்னோம்னா அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. சில பேர் தானே பேசிட்டு இருப்பாங்க மாதாஜி. மத்தவங்க சொல்றத கேட்கவே மாட்டாங்க. அவங்க சொல்றதே பேசிக்கிட்டே இருப்பாங்களே தவிர எதிராளி என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சமாவது காது கொடுக்கணும். பொறுமையே கிடையாது. நோ பேஷன்ஸ். அத வந்து அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றதையும் நம்ம கேட்கணும் மாதாஜி. ஸ்கூல்ஸ்ல எல்லாம் இந்த குழந்தைங்க என்ன சொல்றாங்கன்னு பொறுமையா கேட்டுட்டு சரியா சொன்னா ஓகே, இல்லைன்னா இது தவறுன்னு நம்ம சொல்லணும். ஆனா சில பேர் கேட்கவே மாட்டாங்க மாதாஜி. எடுத்த உடனே நீ தப்பாதான் சொல்ற அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்துலதான் இருப்பாங்க மாதாஜி சில டீச்சர்ஸ். இம்ப்ரெஷன்ஸ் ஆக்சுவலி. எஸ். Thank you all for your. அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, you just listen and then don't react அப்படின்னு. You just respond, don't react, just respond அப்படின்னுவாங்க. ஆமா, ரியாக்ட் பண்ணவே கூடாது. எப்பவுமே ரெஸ்பாண்ட் தான் பண்ணணும். ரியாக்ட் பண்ணும்போது தான் you fail, your mind becomes இது blocked, agitated. ரெஸ்பாண்ட்ங்கறதே உடனே பண்ண மாட்டோம். இந்த மாதிரி ரெஸ்பாண்ட் உடனே பண்ண மாட்டோம். ரியாக்ஷன் தான் உடனே பண்ணுவோம். நம்ம அவங்க சொல்றதுல இருக்கக்கூடிய அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசணும். ஆமா. Thank you all for your wonderful discussion actually. Hare Krishna. Vancha kalpadarubhyasya kripa sindhu vevacha patitanam pavanebhyo vaishnavebhyo namo namah. Ananta koti vaishnavrinda ki jai. Namacharya Haridas Thakur ki jai. Hare Krishna Krishna Krishna.